हरे राम राम Rama Rama Hare Hare Krishna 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 Hare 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 Rama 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 Hare Rama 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 Hare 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 Krishna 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 Hare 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 Rama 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 Hare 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 Krishna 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 Hare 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 Rama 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 Hare Hare Krishna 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 Hare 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 Rama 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 Hare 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 Krishna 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 Hare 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 Rama Rama Hare Hare Krishna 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 Hare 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 Rama Rama Hare Rama Hare Rama Rama Hare Krishna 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 Hare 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 Rama Rama Hare Hare Krishna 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 Hare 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 Rama Rama Hare Hare Krishna Krishna Hare Hare Rama Rama Hare Hare Krishna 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 Hare Rama Hare Hare Krishna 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 Hare Rama Rama Hare Hare Krishna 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 Hare Rama Hare Krishna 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 Hare Rama Hare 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 Krishna Shri Krishna Chaitanya Prabhu Nityananda Shri Advaita Gadadhara Shri Srinivasa Gaura Bhakta Ucha Hare Krishna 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 Hare Hare Mataji முடிச்சிட்டேன் Mataji. Okay Mataji. Hare Krishna Mataji. Hare Krishna Prabhuji. Hare Krishna Mataji. Hare Krishna Mataji. Hare Krishna Hare Krishna Mataji. Mataji. Hare Krishna. Hare Krishna Mataji. Hare Krishna Mataji. எல்லாரும் இது பண்ணிட்டு இருக்கீங்களா? குவிஸ் எல்லாம் நல்லா அட்டன் பண்ணிட்டு இருக்கீங்களா? பண்ணிட்டு இருக்கோம் Mataji. அட்டெண்ட் பண்ணிட்டு Mataji. ஓகே. விஷயம் பண்ணிட்டு இருக்கீங்கன்னா உங்களுக்கு 18 நாள் முடிஞ்ச பிற்பாடு ஒரு சர்டிபிகேட் கொடுப்பாங்க. இமெயில்ல வரும், உங்களோட மெயில் ஐடியில வரும். இல்ல மாதாஜி, நம்மளே டவுன்லோட் பண்ணிக்கலாம் சர்டிபிகேட் முடிஞ்ச உடனே. ஓகே ஓகே. அது சர்டிபிகேட் அப்ப வந்துடும், உடனே வந்துடும். ஆரம்பிச்சுக்கலாம். ஹரே கிருஷ்ணா டிவோட்டீஸ், இந்த 3 மணி செஷனுக்கு வந்திருக்கிற அனைத்து பக்தர்களையும் நான் இஸ்கான் மங்களூர் சார்பா அன்போட வரவேற்கிறேன். நாம இன்னைக்கு பார்க்க போறது எதுன்னா அக்ஷர பிரம்ம யோகம் 8வது சாப்டர். பக்தி யோகத்துல 8வது சாப்டர் 2வது சாப்டர் படிக்கிறோம். அக்ஷர அப்படின்னாலே உங்களுக்கு அழிவற்றது அப்படின்னு தெரியும். எது அழிவற்றது? நம்மளுடைய ஆத்மா அழிவற்றது அப்படிங்கிறது நம்ம செகண்ட் சாப்டர்லயே படிச்சிட்டோம். சாங்கிய யோகத்திலேயே ஆத்மா என்ன செய்ய முடியாது, நீரினால அணைக்க முடியாது, நெருப்புல எரிக்க முடியாது, காற்றில் உலர்த்த முடியாது, ஆயுதங்களால் துண்டிக்கப்பட முடியாதுன்னு படிச்சோம் இல்லையா? அப்படிப்பட்ட அந்த அக்ஷர பிரம்மம், அந்த பிரம்மம் பகவானுடைய சேர்தல். எப்படி சேரும்? கிருஷ்ணரை அடைதல் எந்த விதமா அடையும் அப்படிங்கிறத பத்தி நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நம்ம பிரணதி சொல்லிடலாம். ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்தா இஸ்கான் மங்களூருக்கு நம்ம அனைவரும் சார்பா நன்றியை தெரிவிச்சுட்டு செஷனுக்குள்ள போகலாம். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஞ்ஞானதிமிராந்தஸ்ய
ज्ञानाञ्जनशलाकया चक्षुरुन्मीलितं येन तस्मै श्रीगुरवे नमः। श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपा मह्यं ददाति स्वदान्तिकं। हे कृष्णा करुणा सिन्धु दीनबन्धो जगत्पदे गोपेशा गोपिका कान्ता राधा कान्ता नमोऽस्तुते। तप्तकाञ्चन गौराङ्गी राधे वृन्दावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये। वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपासिन्धुभ्यैव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। नमो विष्णुपादाय कृष्णपृष्ठाय भूतले श्रीमदे भक्तिवेदान्त स्वामी निधि नामिने नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादे अशक्यादिशतारिणे। जय श्री कृष्ण चैतन्य प्रभो नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्तवृंद। हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे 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 कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे हरे। हरे कृष्णा हरे कृष्णा டிவோட்டிஸ், நம்ம வந்து நேற்று 7வது சாப்டர்ல என்ன படிச்சோம்? हरे யாருக்கா कृष्ण माता जी। சொல்லுங்க பிரபு। ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா சொல்றேன். நேற்று 7th சாப்டர்ல நம்ம ஞான விஞ்ஞான யோகம் படிச்சோம். அதுல என்ன உங்களுக்கு புரிஞ்சுதுன்னு சொல்லுங்க. யார் வேணாலும் சொல்லலாம். சொல்லுங்க மாதாஜி. மாதாஜி நான் சொல்றேன் மாதாஜி. கிருஷ்ணர் வந்து என்ன சொல்றாருன்னா, யார் ஒருத்தர் வந்து முழு மனதார எனக்கு முழு உணர்விலையும் முழு மனதார வந்து யோகங்கள் செய்யறாங்களோ அதன் மூலமா வந்து என்னை வந்து பார்க்கலாம் அப்படின்னு சொல்றாங்க மாதாஜி. அதுக்கப்புறமான்னு பாத்தீங்கன்னா, சாதாரண அறிவையும் தெய்வீக அறிவையும் வந்து அர்ஜுனன் கிட்ட வந்து சொல்லிட்டாங்க. இதை விட வேற எதுவும் நீ கத்துக்கிறதுக்கு இல்லை அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் பார்த்தோன்னா மாரத்தான்ல வந்து இப்ப 1000 பேர் ஓடினாலும் அதுல வந்து யாரோ ஒருத்தர் வந்து பூமா அடைகிறாங்க. அந்த பூமா அடைகிறதுல யாரோ ஒருத்தர் தான் வந்து என்னை வந்து அடையிறாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் அதுல இருந்து ஜட சக்தியா வந்து 8 இருக்கு. அதுல எதுன்னு பார்த்தோம்னா நீர், நிலம், நெருப்பு, காற்று, ஆகாயம், மனம், புத்தி. இதுல வந்து ஜட உலகத்துல வந்து கிருஷ்ணனுடைய சக்தியா இருக்கு. அதுக்கப்புறம் வந்து இந்த மக்கள்லாம் என்ன பண்றாங்கன்னா, அவங்களோட சுயநலத்திற்காக வந்து இயற்கையை வந்து அழிச்சிடுறாங்க. அது பார்த்தோம். அதுக்கப்புறம்னு பார்த்தோம்னா, இப்ப கிருஷ்ணர்ல இருந்து ஒரு உலகம் மட்டும் இல்லாம பல உலகம் வந்து இருக்கு. அந்த ஒவ்வொரு உலகத்திலயும் வந்து கிருஷ்ணர் வந்து ஒவ்வொரு இதுலயும் இருக்காரு. அதுக்கப்புறம் கிருஷ்ணரோட தொப்புள் பகுதியில இருந்து பிரம்மா வந்திருக்காங்க. பிரம்மாவும் அதே மாதிரிதான் ஒவ்வொரு உலகத்துக்கும் இருக்கிறாங்க. அதுக்கப்புறம்னு பார்த்தோம்னா தண்ணீர் இருக்கு. அந்த தண்ணீர்ல வந்து கிருஷ்ணர் வந்து டேஸ்டா இருக்கிறாரு. அதுக்கப்புறம் சூரியன், சந்திரன் பார்த்தோம்னா ஒளியா இருக்காரு. அதுக்கப்புறம் வேதம் அதுல பார்த்தோம்னா ஓமா இருக்காரு. ஆகாயத்துல பார்த்தோம்னா சத்தமா இருக்காரு, ஒளியா இருக்காரு. மனிதன் அப்படின்னு பார்த்தோம்னா திறமையா இருக்காரு. பூமி அப்படின்னு பார்த்தோம்னா நறுமண பொருளா இருக்காரு. நெக்ஸ்ட் நெருப்பு அப்படின்னு பார்த்தோம்னா வெப்பமா இருக்காரு. உயிரினங்கள் பார்த்தோம்னா வாழ்க்கை உயிரா இருக்கிறாரு. தத்துவம்னு பார்த்தோம்னா அனைத்து இதுலயும் பார்த்தோம்னா தத்துவமா இருக்காரு. எல்லா உயிரினங்களும் வந்து மூல விதையா இருக்கிறாரு. புத்திசாலியில வந்து நுண்ணறிவா இருக்காரு. பலசாலிகள்ல வந்து பலமா இருக்காரு. கர்மம்ல பலமா இருக்காரு. நெக்ஸ்ட் வந்து தர்மத்தின் கொள்கையில கர்மமா இருக்காரு. அவ்வளவுதான் மாதாஜி. ஓகே ஓகே, ரொம்ப நிறையவே சொல்லிட்டீங்க. கரெக்ட், வெரி குட். வேற அதுல ஏதாவது விட்டு போன கருத்துக்கள் யாராவது சொல்ல விருப்பப்படுறீங்களா? அந்தரங்க சக்தி, பகீரங்க சக்தி, உயர்வாழ் சக்தி அப்படின்னு 3 சக்திகளை பத்தி சொல்லியிருக்காரு. பௌதிகம், ஆன்மீகம்
நடுநிலை சக்தி மக்கள் தான் பௌதிகம் ஆன்மீகம் பத்தி அது படிச்சோம். எது எது வந்து பகிரங்க சக்தி, எது அந்தரங்க சக்தி, எது நடுத்தர சக்தி அப்படின்னு சொல்ல முடியுமா? இல்லம்மா, நான் அவ்வளவு டீட்டெயிலா சொல்ல தெரியல எனக்கு. ஓகே, நானே சொல்லிடுறேன். அந்தரங்க சக்திங்கிறது அவருடைய விரிவாக்கம், விரிவங்கங்கள்லாம் வருது இல்லையா? 3 புருஷாவதாரம் பார்த்தோம் இல்லையா? காரணோகதாய் விஷ்ணு, கர்ப்போகதாய் விஷ்ணு, க்ஷீரோகதாய் விஷ்ணுன்னு 3 விஷ்ணுக்களை பார்த்தோம். அந்த 3 பேரும் யாருன்னா பகவானுடைய விரிவங்கங்கள். அவங்கதான் வந்து அவருடைய அந்தரங்க சக்தி அப்படின்னு சொல்லப்படுது. அடுத்தது வந்து இந்த பௌதிக உலகம் இருக்கு இல்லையா? மெட்டீரியல் நேச்சர் வந்து பகிரங்க சக்தி. அதுதான் வந்து பகிரங்க சக்தி, வெளிப்புற சக்தின்னு சொல்லப்படுது. அடுத்தது வந்து நடுத்தர சக்தின்னு சொல்லப்படுறது நமக்கு உயிர்வாழிகள், நாம எல்லாரும். ஏன்னா அவங்க வந்து பௌதிகத்திலயும் இருப்பாங்க, ஆன்மீகத்திலயும் இருப்பாங்க. நம்ம இன்னைக்கு வந்து ஆன்மீகத்துல இருந்துட்டு போவோம், நாளைக்கே என்ன செய்வோம், திடீர்னு மெட்டீரியல்ல வந்து வீழ்ச்சி அடைவோம். அந்த மாதிரி நம்ம வந்து ஒன்னும் 2 கட்டான நிலையில இருக்கிறதுனால நம்ம நடுத்தர சக்தி அப்படின்னு சொல்றது. அதான் மார்ஜினல் பொட்டன்சி. மேற்கொண்டு சொல்லுங்க மாதாஜி. வேற ஏதாவது தெரியுமா? வேற என்ன படிச்சோம்? 4 நல்லவர்கள், 4 தீயவர்கள், துஷ்டர்கள் பத்தி படிச்சோமா? ஆமா, படிச்சோம். 4 துஷ்டர்கள் யாராரு, 4 நல்லவர்கள் யாராரு? ஓகே. மூடர்கள். மூடர்கள் என்ன செய்வாங்க? பகவான்கிட்ட சரணடைய மாட்டாங்க. அது மாதிரி மாயையில் அகப்பட்டவர்கள். அடுத்தது வந்து என்ன? நராதமர்கள், நாத்திகர்கள். இந்த 4 பேரும் வந்து பகவான்கிட்ட சரணடைய மாட்டாங்க. அந்த மாதிரி 4 விதமான துஷ்டர்களை பத்தி படிச்சோம். அப்புறம் 4 விதமான நல்லோர்களையும் படிச்சோம். அவங்க என்ன செய்யறாங்க? துயரத்தில் ஆழ்வார். யாரோக்கெல்லாம் வந்து துன்பம் வருதோ நம்ம என்ன செய்வோம்? ஓடி போய் கடவுள்கிட்ட தான் வந்து சரணடைவோம். நமக்கு ஒரு கஷ்டம் வந்துட்டுனா உடனே பகவானே நீதான் என்னை காப்பாற்றணும், போவோமா போக மாட்டாமா? அந்த மாதிரி நிலையில வந்து துயரற்றோர், செல்வத்தை வேண்டுவோர். வறுமையில வாடுறவங்க என்ன பண்ணுவாங்க? பணம் வேணும் அப்படின்னு நிலையில அவங்க அதுக்கு போவாங்க, பகவான்கிட்ட வணங்குவாங்க. 3வது யாரு? கேள்வியுடையோர். பகவானை பற்றிய விஷயங்களை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு அதுல ஆர்வமுடையவர்கள். அப்படிப்பட்டவங்க பகவானே நாடுவார்கள். கடைசியா ஞானி. அவன் வந்து பகவானை பற்றி நல்லா உணர்ந்திருப்பான். அவரை விட்டா நம்ம அவருதான் வழிபட்டாதான் நம்ம இறைவன் அங்க வந்து மேலுலகங்களுக்கு போக முடியும், முக்தி அடைய முடியும்னு தெரிஞ்சவங்க. இந்த 4 விதமான நல்லோர்கள் பத்தியும் நம்ம படிச்சோம். அவங்க 4 பேரு பகவான்கிட்ட சரணடைவார்கள். இதுல வந்து இந்த நல்லோர்கள் 4 பேர்ல யாரு பிடிக்கும்? ஞானியை தான் பகவானுக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படிங்கிறதையும் நம்ம படிச்சோம். அடுத்தது கடைசியா என்ன படிச்சோம்? தேவ மற்றும் தேவி வழிபாடு படிச்சோமா? எதுக்காக தேவ வழிபாடு பண்றோம்? நமக்கு ஒரு பலன் வேணும், நம்ம ஒரு செயலை வந்து நமக்கு இன்னைக்கு நடக்கணும் அப்படின்னா உடனே அந்த கடவுள்கிட்ட போய் நம்ம அதை வேண்டுதல் வைப்போம். இப்படிதான் நம்ம வந்து தெய்வ வழிபாடு வந்து பகவானை வணங்காம நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோம்? தேவர்களை வணங்கிட்டு இருக்கோம். அந்தந்த தேவர்களும் என்ன செய்வாங்க? அதற்கான பலன்களை நமக்கு கொடுக்குவாங்க. கொடுத்தாலும் இறந்த பிற்பாடு அந்த உயிர்வாழியோட ஆத்மா எங்க போகும்னா, எந்த தேவனை வழிபட்டதோ அந்த உலகங்களுக்கு செல்லும். மறுபடியும் வந்து என்ன பண்ண முடியும்? பிறந்து இங்கதான் வரணும் அப்படிங்கிறத நம்ம பிடிச்சோம். ஆனா பகவானை வழிபடுறவங்க வந்து எங்க செய்ய மாட்டாங்க? திரும்பி இந்த உலகத்துக்கு பிறப்பிறப்பு சுழற்சியில வீழ்ச்சி அடைய மாட்டார்கள் அப்படிங்கிற வரையிலும் நம்ம அன்னையத்தி பார்த்துட்டோம். இன்னைக்கு அந்த 8வது சாப்டர் பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி என்னன்னா, இங்க 7வது சாப்டரோட ஷார்ட்டா வந்து இதை கொடுத்துருக்குறாங்க. நம்ம லாஸ்டா வந்து 7th சாப்டர்ல படிச்சோம் இல்லையா? அந்த ஸ்லோகங்களை இங்க கொடுத்துருக்காங்க. ஜரா மரண மோக்ஷாய மாஸ்ரித்ய யதந்தியே ஏ பிரம்ம தத் கிருஷ்ணம் அத்தியாத்மம் கர்மச்சாகிலம். அப்படின்னா என்ன? ஜரா அப்படின்னா முதுமை, மரணம்னா நமக்கு தெரியும் இறப்பு, மோட்சம்னாலும் தெரியும் நம்ம விடுதலை. இந்த யாரோ தாங்க வந்து இந்த முதுமையிலிருந்தும் பிறப்பு இறப்பு அந்த மரணத்திலிருந்து விடுபடணும் அப்படின்னு விரும்பக்கூடிய ஆன்மீகவாதிகள் என்ன செய்வாங்க? இறைவனோட சரணடைவாங்க. இறைவனை சரணடைஞ்சு அந்த அந்த நிலைக்கு அவங்க உயர்ந்து இறைவன்கிட்ட சென்றடைவார்கள். இதுல இருந்து நம்ம இந்த பிறவி எடுக்கிற வரையிலும் நமக்கு என்ன இருக்கும்? முதுமைங்கிறது கண்டிப்பா வரும், நோய்ங்கிறது வரும், இறப்புங்கிறது வரும். பிறப்புன்னு இருந்தாலே இறப்பு வரும், அதே போல முதுமையும் வரும். இதெல்லாம் வந்து இதை விட்டு நாம விலகணும் அப்படின்னு யாரு நினைப்பாங்கன்னா, முக்தி அடைய விரும்புறவங்க தான் நினைப்பாங்க. இல்லைன்னா அதை நினைக்காம நம்ம பௌதிகத்திலே ஈடுபட்டுட்டு இங்கேயே பிறந்து இறந்து இப்படியே வாழ்ந்துகிட்டு இருப்போம். அதுதான் அவங்க வந்து சொல்லி இருக்கிறாங்க. அடுத்து வந்து ஆதிபூதம். ஆதிபூதம் தெய்வம் மாம் ஆதி யஜ்ஞம் செய்ய விதுகோ பிரயாண காலே பிச்சமாம்
விதோயுக்த சேதசக அப்படின்னா என்ன? ஆதி பூதம்னா என்ன, ஆதி தெய்வம்னா என்ன, ஆதி யஜ்ஞம்னா என்ன, அதை பத்தி நம்ம நேத்தியே படிச்சோம். அது இந்த சாப்டர்லயும் வர்றதுனால அதை இங்க கோட் பண்ணியிருக்கிறாங்க. ஆதி பூதம்னா என்ன? இந்த மெட்டீரியல் நேச்சர், பௌதிக தோற்றங்கள். அதி தெய்வம் யாரு? எல்லா தேவர்களையும் கண்ட்ரோல் பண்ணக்கூடியவர், அவரு தான் வந்து இறைவன், பகவான் அவரு. அடுத்தது அதி யஜ்ஞம், எல்லா யஜ்ஞங்களையும் அனுபவிப்பவர் யாரு? சுப்ரீம் பர்சனாலிட்டி ஆஃப் காட் ஹெட் அவரு. அந்த மாதிரி இதை யார் ஒருத்தவங்க உணர்றாங்களோ, இந்த விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டவங்க என்ன செய்வாங்க? பிரயாண காலே, மரண காலம் வரும்பொழுது என்ன பண்ணுவாங்க? அந்த நேரத்துல பகவானை நினைக்க முடியும் அப்படின்னு இதுல சொல்லப்பட்டிருக்கு. அடுத்தது நம்ம இப்ப இது வந்து அத்தியாயம் 8ஓட ஷார்ட் லிஸ்ட் இங்க கொடுத்துருக்காங்க, சுருக்கத்தை கொடுத்துருக்காங்க. இல்ல என்ன கொடுத்துருக்காங்க? ஃபர்ஸ்ட் வந்து 1ல இருந்து 4 வரையிலும் உள்ள ஸ்லோகங்கள்ல அர்ஜுனனின் 8 கேள்விகள், என்னென்ன அந்த 8 கேள்விகள், அதுக்கு என்னென்ன பதில் வந்து பகவான் சொல்றாருங்கிறது நெக்ஸ்ட் ஸ்லைட்ல நம்ம பார்க்கலாம். அடுத்தது வந்து 5ல இருந்து 8 வரையிலும் உள்ள பதங்கள்ல என்ன கொடுத்துருக்காங்க? இறக்கும் நேரத்தில், அந்த கடைசி நேரம், உயிர் போற அந்த நேரத்துல கிருஷ்ணரை எப்படி நினைவில் கொள்வது? யாராலையும் நினைக்க முடியுமா? சுற்றி இருக்கிறவங்களை நினைப்போமா, இல்ல தெய்வத்தை நினைப்போமா? அந்த மாதிரி நேரத்துல இறைவனை எப்படி நினைக்கிறது அப்படிங்கிறதுக்கு அதுக்கான விடை அதுல இருக்குது. அப்புறம் 9ல இருந்து 13 வரையிலும் வந்து என்ன? யோக மிஸ்ரா பக்தியால் கிருஷ்ணரை நினைவில் கொள்வது. எந்த யோக மிஸ்ரானால நம்ம படிச்சோம், அஷ்டாங்க தியானத்துல படிச்சோம் இல்லையா? 2 புருவங்களுக்கு இடையில நம்ம வந்து நம்ம நினைவை வந்து கொண்டு போறது, நம்மளுடைய கண்களை அந்த இடத்துல கொண்டு போற மாதிரி நம்மளுடைய நினைவையும் அங்க கொண்டு போய் நம்ம வந்து ஒரே நினைவா பகவானை அந்த இடத்துல தியானம் பண்ணும் பொழுது நம்ம இறைவனை நினைக்க முடியும், கிருஷ்ணரை நினைக்க முடியும். அந்த மாதிரி ஒரு யோக நிலையில நினைவு கொள்ள முடியும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. 14ல இருந்து 16 வரையில என்ன? தூய பக்தியால் கிருஷ்ணரை நினைவுபடுத்தல். எதனால மட்டும் பகவானை நினைக்க முடியும் அப்படின்னா, பக்தி ஒண்ணுதான். பக்தியை விட்டா வேற வழியே கிடையாது. எந்த வழியிலையும் இறைவனை நம்மளால புரிஞ்சுக்கவே முடியாது. யாராவது கடவுளை பார்த்தியான்னு கேட்டா, கடவுளை யாருமே பார்த்தவங்க வந்து சொல்றதுக்கான வழி இல்லை, அவங்க அனுபவிக்க தான் சொல்லுவாங்க. ஆனா அவங்களால விவரிக்க முடியாது. அந்த அளவுக்கு பக்தி முன்னாலதான் மட்டும் பகவானை புரிஞ்சுக்க முடியும் அப்படிங்கிறத, இந்த உலகம் எப்படிப்பட்டது, நித்தியமற்ற இந்த உலகத்துல இருந்து நாம எப்படி அதை முடியும் அப்படிங்கிறதெல்லாம் படிக்க போறோம். 17ல இருந்து 22 வரையில என்ன? இந்த மெட்டீரியல் வேர்ல்டுக்கும் ஸ்பிரிச்சுவல் வேர்ல்டுக்கும் இடையில இருக்கக்கூடிய வேறுபாடுகள், அதாவது டிஃபரன்ஸ் பிட்வீன் மெட்டீரியல் வேர்ல்டு டு ஸ்பிரிச்சுவல் வேர்ல்டு, அதை பத்தி நம்ம படிக்க போறோம். அடுத்தது 23ல இருந்து 28 வரையிலும் கிருஷ்ணரை பெறுவதில் தூய பக்தியின் உச்சநிலை. இறைவனை நாம அடையணும், பகவானை நம்ம வந்து புரிஞ்சு கொள்ளணும், அவருடைய உலகங்களுக்கு நம்ம போகணும், அங்க போய் அவருடைய லோட்டஸ் ஃபீட், அவருடைய தாமரை திருவடிகளுக்கு நம்ம தொண்டு புரியணும் அப்படின்னு நம்ம நினைச்சோம்னா, அதுக்கு ஒரே வழி தூய பக்தியின் உச்சம். உச்சம்னா என்ன? நம்ம வந்து அந்த அனன்ய பக்தி, ஒரு நிமிஷம் கூட அவரை மறக்காம எப்போதும் பகவானையே நினைக்கக்கூடிய அந்த நிலையில நம்ம பக்தியை செலுத்தினா மட்டும்தான் இறைவனை அடைய முடியும் அப்படிங்கிறது இங்க சொல்லப்பட்டிருக்கு. இது வந்து இந்த கொஸ்டின், அந்த 8 கொஸ்டின் என்னென்ன கேட்கிறாருன்னு நமக்கு சொன்னோம் இல்லையா? என்ன கேட்கிறாரு? ஃபர்ஸ்ட் கொஸ்டின் வந்து பிரம்மம், அதாவது பிரம்மாங்கிறது இங்க ஆத்மாவை பத்தி தான் இங்க சொல்லியிருக்கேன். பிரம்மங்கிறது வந்து ஒண்ணு பிரம்மனை, இறைவனை குறிக்கும் பிரம்மன்கிறது, அவன் பரபிரம்மன். இன்னொன்னு வந்து மெட்டீரியல் நேச்சர், இந்த பிரபஞ்சத்தையும் பிரம்மம் அப்படின்னு சொல்லுவோம், நம்மளுடைய ஆத்மாவையும் பிரம்மம்னு சொல்லுவோம். இந்த இடத்துல எதை சொல்றாங்கன்னா ஆத்மாவை சொல்றாங்க. அப்படின்னா என்ன, அது எங்க இருக்கு அப்படிங்கறது வந்து அர்ஜுனன் கேட்கிறாரு. அதுதான் வந்து ஆன்சரா பகவான் என்ன சொல்றாரு? அதுதான் ஜீவாத்மா, அழியாத ஜீவாத்மா, அதுக்கு வந்து என்னைக்குமே அழிவு கிடையாது அப்படிங்கறத சொல்றாரு. அத்தியாத்மா, உடலின் கட்டுப்பாட்டாளர் யாரு? அத்தியாத்மான்னா என்ன அப்படின்னு கேட்கிறாரு அர்ஜுனன். அதாவது இது ஜீவனின் சுயமான இயல்பு. சுய இயல்பு என்ன? ஒவ்வொரு சுதர்மம் தான் சுய இயல்பு. ஒவ்வொரு ஆத்மாவுக்கும் சுய இயல்பு எது அப்படின்னா, நாம எல்லாருமே பகவானுக்கு தொண்டு செய்யறதுதான் நம்மளுடைய இயல்பு. ஏன்னா அவருதான் வந்து ஆண்டான், நம்ம எல்லாம் அடிமைகள், சர்வெண்ட் ஆஃப் சர்வைட்டர் நம்ம எல்லாருமே. அப்படி வந்து பகவானுக்கு தொண்டு செய்யறதுதான் ஒரு ஆத்மாவுடைய இயல்பு. ஏன்னா அவர்கிட்ட இருக்க அபரிமிதமான சக்திகள் நம்மள்ட்ட வந்து எவ்வளவு இருக்கு? சும்மா கொஞ்ச அளவுதான் இருக்குது. அதுவும் இல்லாம அவர்கிட்ட இருந்து பிரிஞ்சு வந்த பின்ன பகுதிகள் நாம எல்லாம்.
நம்மளுடைய இயல்பு என்னன்னா அவருக்கு தொண்டாற்று தான். இங்க இருந்தாலும் அதை தான் செய்யணும், நம்ம வைகுண்டம் போனாலும் அதை தான் செய்யணும். ஆனா அங்க போனா என்னது, கஷ்டங்கள்ங்கிறதே இருக்காது, சுகம் மட்டுமே ஒன்லி இருக்கும். எந்தவித துன்பம் நிலையும் நம்ம அடைய மாட்டோம். ஆனா இங்க என்ன செய்வோம், கஷ்டங்கள் இன்பம் அனுபவிக்கிற போல துன்பமும் அனுபவிச்சுட்டு இருப்போம். அதுதான் இங்க வந்து மெட்டீரியல். மேலும் மேலும் பிறந்து பிறந்து இறப்போம். அங்க வந்து அது கிடையாது. அங்க போனவங்க திருப்பி இறப்பு பிறப்பு இதுல இருந்து விடுபட்டுருவாங்க அப்படிங்க சொல்லப்பட்டிருக்கு. அடுத்தது 3வது கொஸ்டின் வந்து கர்மான்னா என்ன அப்படின்னு கேட்கிறாரு. நமக்கே தெரியும் கர்மான்னா நமக்குடைய செயல், நம்ம செய்யக்கூடிய செயல். அது என்ன செயல் அப்படின்னா, நாம இந்த உடலை வளர்க்கறதுக்கு, பொருள் உடலுக்கு வழிவகுக்கும் செயல்கள். நாம இங்க வாழும் வரையில நம்ம என்ன செய்யணும், இந்த உடலை வந்து காப்பாத்தி ஆகணும். ஏன்னா அதுக்குள்ள ஆத்மா இருக்கு. இந்த உடலை காக்கிறதுக்கு நம்ம என்ன செய்யணும், மெட்டீரியல்ல பல பல விதமான வேலைகள் நம்ம வந்து செய்வோம். ஒருத்தர் டீச்சரா இருப்பாங்க, ஒருத்தவங்க ஆபீசரா இருப்பாங்க, ஒருத்தவங்க வந்து கவர்மெண்ட் ஆஃபீஸ்ல வேலை பார்ப்பாங்க. இப்படி பல விதமான வேலைகள், டாக்டரா இன்ஜினியரா எப்படியோ அந்த மாதிரி ஒரு வேலையை செஞ்சு அந்த உடலை நம்ம வந்து காப்பாத்துறோம் இல்லையா, அந்த செயல்கள் தான் வந்து பலன் தரும் செயல்கள் தான். அதை செய்யறது தான் கர்மா. அடுத்தது அதிபூதா. அதிபூதம்னா என்ன அப்படின்னா மெட்டீரியல் நேச்சர், இந்த பிரபஞ்சத்தை தான் அது வந்து அதிபூதம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அடுத்தது அதி தெய்வான்னா என்ன வந்து 7th சாப்டர்லயே பார்த்தோம் இல்லையா, அதே தான் இங்கேயும் கேட்கிறாரு அர்ஜுனா. அதி தெய்வா அப்படின்னா இது அனைத்து தேவதேவர்களும் யாருடைய உடல்ல அடங்கி இருக்கிறாங்க, பகவானுடைய உடல்ல அடங்கி இருக்கிறாங்க. அது விராட் ஸ்வரூபம் பார்க்கும்போது நமக்கு தெரியும், விஸ்வரூபத்துல எல்லா தேவர்களும் உள்ள இருக்கிறத பார்ப்போம். எல்லா தேவர்களையும் உள்ளடக்கிய, எல்லா பிரபஞ்ச கிரகங்களையும் உள்ளடக்கியக்கூடிய அந்த தெய்வ தான் வந்து அதி தெய்வம் அப்படின்னு இங்க வந்து சொல்லப்பட்டிருக்கு. அடுத்தது அதி யஜ்ஞா. அது யாரு எங்க புருஷன் தான் யாருன்னா பரமாத்மா தான். அவரு தான் என்ன பண்றாரு, நம்முடைய இதயத்துல இருக்கிறாரு. அவர் என்ன செய்யறாரு, எல்லா யாகங்களுடைய பலன்களையும் அனுபவிக்கக்கூடியவர், சுப்ரீம் என்ஜாயர் அப்படின்னு செய்யறவருக்கு. அவர் தான் வந்து எல்லாத்தையும் அனுபவிப்பவர் அப்படின்னு சொல்லப்படுது. அது எங்கே வசிக்கிறார் அப்படின்னு கேட்கிறாரு. எல்லாரும் அவர் எங்க இருக்கிறாரு, அனைவருடைய இதயத்திலும். ஒரு வந்து மிருக, பறவை, புழு, பூச்சி, தாவரம், மலங்கு எல்லாத்துலயும் என்ன பண்றாரு, அவங்களுடைய இதயத்துல பகவான் வந்து 4 கை ஸ்வரூபமா பரமாத்மா அவருல வசிக்கிறார் அப்படின்னு சொல்லப்படுது. இறக்கும் நேரத்தில் கிருஷ்ணரை எப்படி நினைவில் கொள்வது, இறக்கக்கூடிய காலகட்டம் எப்படி இருக்கும்னு நான் உங்களுக்கு நேத்தியே சொன்னேன். 1000 தேள் கொட்டுனா எப்படி இருக்குமோ அப்படிப்பட்ட ஒரு உணர்வு வந்து எல்லாருக்கும் இறக்கக்கூடிய நேரத்துல அந்த உயிர் பிரியும் தருவாயில வந்து அவ்வளவு ஒரு வலி கொடுக்கும். அந்த மாதிரி நேரத்துல இறைவனை போய் அப்படி யாரு நினைப்பாங்க சொல்லுங்க. அந்த நேரத்துல இறைவனை யாரால இது நினைக்க முடியுமா, அவங்கவுங்க வழியில இருப்பாங்க. அந்த மாதிரி நினைவுலையும் எப்படி முடியும் அப்படின்னா முடியுங்கிறார் பகவான். வாழ்நாள் முழுவதும் பயிற்சி. நம்ம எப்போதும் சின்ன வயசுல இருந்தே நம்ம என்ன செய்யணும், நம்ம பகவான் மேல பக்தியை வளர்த்துக்கணும். எப்போதும் நம்ம வந்து இப்ப ஹரே கிருஷ்ணா மகாமந்திரம் உச்சரிக்கணும் இல்லையா, இதை இடைவிடாம நம்ம வந்து சொல்ல பழகணும். ஒழிஞ்ச நேரத்துல எல்லாம் நம்ம ஜபம் வச்சுக்கிட்டு மணிமாலையை வச்சுக்கிட்டு சொல்லணும். இல்லையா நம்ம ஒர்க் பண்றோமா, நம்ம சமையல் பண்றோமா, இல்ல ஒரு ஸ்கூலுக்கு போறோமா, டிராவல் பண்றோமா, அப்பெல்லாம் நம்ம வாயில இருந்து அந்த ஹரே கிருஷ்ணா மகாமந்திரத்தை உச்சரிச்சுக்கிட்டே இருக்கும் பொழுது அது வந்து நம்ம பிராக்டிஸ் ஆயிடுது. பிராக்டிஸ் பண்ண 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 அது நம்மளுடைய ஆழ் மனசுல போய் உட்கார்ந்துருச்சுன்னா அந்த கடைசி நேரத்துல நம்ம இறக்கக்கூடிய அந்த காலகட்டத்துல ஆட்டோமேட்டிக்கா நமக்கு நினைவில் வர முடியும் அப்படின்னு இங்க பகவான் வந்து சொல்றாங்க. ஹரே கிருஷ்ணா. இன்னைக்கு யாரு எனக்கு ஸ்லோகம் வாசிக்க போறீங்க? மாதாஜி, பிரபுஜி हरे வாசிக்கிறீங்களா कृष्ण மாதாஜி? माताजी। अर्जुन उवाच किं तत् ब्रह्म किम् अध्यात्मं किं कर्म पुरुषोत्तम अधिभूतं स किं प्रोक्तम् अधिदैवं किम् उच्यते अधियज्ञगदं कदं कोत्र देहे अस्मिन् मधुसूदन प्रयाणकाले च कदं ज्ञेयोषि नियतात्मभिः। हरे कृष्ण माताजी। ஹரே கிருஷ்ணா. ஃபர்ஸ்ட் ஸ்லோகத்துல என்ன சொல்றாரு, அர்ஜுனன் கேள்வி கேட்கிறார் பகவான்கிட்ட. அவருடைய சந்தேகங்கள் எல்லாம் அவர் நமக்காக தான் வந்த கேள்விகள் எல்லாம் கேட்கிறாரு. உத்தம புருஷரே, பிரம்மம் என்பது என்ன, அத்தியாத்மம்னா என்ன, பல்நோக்கு செயல்கள் கர்மான்னா என்ன, இந்த ஜட தோற்றம் மெட்டீரியல் நேச்சர்னா என்ன, தேவர்கள் யாவர் அப்படின்னு 5 கேள்விகளை அதுல வந்து கேட்கிறாரு. 2வது ஸ்லோகத்துல வந்து மதுசூதனரே,
ஏன் இந்த இடத்துல மதுசூதனரே அப்படின்னு இறைவனை கூப்பிடுறாரு அப்படின்னா, மது அப்படிங்கிற ஒரு அரக்கனை வந்து பகவான் அழிச்சதுனால அவருக்கு மதுசூதனர்னு ஒரு பெயர் இருக்கு. இப்ப வந்து பகவான் அர்ஜுனனுடைய மனசுல இருக்க அந்த சந்தேகங்கிற அரக்கனை வந்து அழிக்கிறதுக்காக தான் அவர் வந்து அந்த பேரை சொல்லி அழைக்கிறாரு பகவான. என்ன சொல்றாரு? யாகங்களின் இறைவன் யார்? அவர் உடலில் எங்கு வசிக்கின்றார்? பக்தி தொண்டில் ஈடுபடுவோர் உம்மை மரண காலத்தில் எவ்வாறு அறிய முடியும்? இந்த கேள்விகளுக்கெல்லாம் எனக்கு பதில் சொல்லுங்க அப்படின்னு வந்து அர்ஜுனன் வந்து இந்த மாதிரி 8 கேள்விகளை பகவான்கிட்ட வைக்கிறாரு. இதுக்கு பகவான் 3rd பதில் சொல்ல போறாரு. மாதாஜி படிக்கணும். आम् श्री भगवान् उवाच अक्षरं ब्रह्म परमं स्वभावो अध्यात्मम् उच्यते भूतभावोद्भवकरो विसर्गकर्म संचितः हरे कृष्ण புருஷோத்தம माता ஹரே கிருஷ்ணா. புருஷோத்தமரான முழு முதல் கடவுள் இப்ப வந்து பதில் சொல்றாரு. என்ன சொல்றாரு? பிரம்மம், பிரம்மன் என்று அறியப்படுவது எது? அழிவற்றதும் உன்னதமானதும் ஆகும். நம்ம படிச்சுட்டோம், அது அழிவற்றது ஆத்மாங்கிறது, உன்னதமானது. எந்த காலத்துல தோன்றுச்சு, எந்த காலத்துல வந்தது, எதுவும் தெரியாது நமக்கு. அப்படிப்பட்ட அந்த ஆத்மாதான் பிரம்மன் அப்படின்னு சொல்றாரு. அதன் சுவாபமான நித்திய இயற்கையான ஜீவாத்மா அத்தியாத்மா என்று அழைக்கப்படுகிறான். அதனுடைய சுபாவம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, அது வந்து என்ன செய்யும்? பகவானுக்கு தொண்டாற்றுதல் தான். அதுதான் வந்து இங்க இந்த இடத்துல அத்தியாத்மா அப்படின்னு வந்து சொல்லப்படுது அப்படின்னு பகவான் சொல்றாங்க. ஜீவாத்மாவின் ஜட உடலை வளர்க்கும் செயல்கள். நாம இந்த உடலை என்ன செய்யணும்? காப்பாத்தி ஆகணும். ஏன் காப்பாற்றணும் இந்த உடலை? நமக்கு இந்த உடல் கிடைக்கிறதே அரிது. அரிதறிது மானிடராய் பிறத்தல் அரிது அப்படின்னு நம்ம வந்து ஔவையார் சொல்லியிருக்காங்க இல்லையா? அப்படிப்பட்ட மானிட உடல் வந்து எதுக்காக கொடுக்கப்பட்டிருக்கு நமக்கு அப்படின்னா, இறைவனை பற்றி தெரிஞ்சுக்கிட்டு அவருக்கு பக்தி தொண்டாற்றி இந்த உலகத்துல இருந்து நம்ம முக்தி பெறணும். அதுக்காக தான் நமக்கு மானிட உடல் கிடைச்சிருக்கு. மற்றபடி மிருகங்களுக்கும் தாவரங்களுக்கும் பறவைகளுக்கும் இந்த அளவு ஞானம் இருக்கும்னா கண்டிப்பா இருக்காது. இப்ப நம்ம எல்லாம் பகவத்கீதையை படிக்கிறோம். எந்த விலங்காவது வந்து பகவத்கீதையை படிக்க முடியுமா? நம்மளால மட்டும்தான் படிக்க முடியும். இறைவனை பற்றிய விஷயங்களை நம்ம பேசுறோம், அதை பத்தி தெரிஞ்சுக்கிறோம், காது கொடுத்து கேட்கிறோம். ரேரா 1-2 மிருகங்கள் வந்து முக்தி அடைஞ்சது. அது வந்து ரொம்ப ரேர். ஆனா அதிகபட்சம் யாருக்கு அந்த வாய்ப்பு கொடுத்துருக்கு? நம்மள மக்களுக்கு தான், உயிர்வாழிகள் ஜீவாத்மாக்களுக்கு தான் அந்த வந்து என்ன கொடுத்துருக்கு? அந்த மனித பிறவிக்கு மட்டுமே கிடைச்சது. அப்படிப்பட்ட மனித பிறவியை நாம என்ன செய்யணும்? பொத்தி பாதுகாத்து தான் ஆகணும். திருமூலர் கூட படிச்சு சொல்லியிருப்பாரு, உடலை வளர்த்தேன் உயிர் வளர்த்தேனேன்னு. இந்த உடலை வளர்த்தாதான் உள்ளுக்குள்ள இருக்க அந்த உயிரையும் நம்ம வந்து காப்பாத்தி வச்சுக்க முடியும். இல்லாட்டி இதை கூட விட்டு அது என்ன போயிடும்? பறந்து போயிடும். அந்த மாதிரி நிலையில நம்ம இந்த உடலுக்காக நம்ம செய்யறோம் இல்லையா செயல்கள், நம்ம சாப்பிடுறதுக்கு, நம்ம தங்கறதுக்கு, நம்ம துணியை அணிஞ்சுக்கிறதுக்கு தேவையான பொருள்களை நம்ம சேகரம் பண்றோம், சம்பாதிக்கிறோம். அந்த மாதிரி செயல்கள், பலநோக்கு செயல்கள், அதுதான் வந்து ஃப்ரூட்டி ஆக்ஷன் சொல்லக்கூடிய அந்த மாதிரி செயல்கள் தான் இங்க வந்து கர்மா அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. ஆனா நம்ம உடலுக்கு எந்த அளவு தேவையோ அந்த அளவுக்கு மட்டும் நம்ம அந்த கர்மங்களை செஞ்சா போதும். மற்றபடி அதிகபட்சமா நம்ம என்ன பண்றோம்? அதுலயே ஆழ்ந்து போயிடுறோம். அது வந்து என்னத்துக்கு விளைவு என்ன கொடுக்கும் அப்படிங்கிறது தான் இங்க வந்து போட்டோவில் கொடுத்துருக்காங்க. இங்க பாத்தீங்கன்னா ஒரு ஒரு ஒருவனுக்கு ஒருத்தி அப்படிங்கிறது நம்மளுடைய பாரம்பரியமான சமுதாயத்துல சொல்லப்பட்டிருக்கு. ஆனா ஒருவன் என்ன பண்றான்? பெண் மேல வந்து அந்த பெண் மனைவியை தவிர மற்ற பெண்கள் மேல ஆசை வைக்கிறான். அந்த மாதிரி பெண் மோகம் கொண்டவங்க என்ன ஆகுறாங்க அப்படின்னா, மறுபிறவி அவங்களுக்கு வந்து என்ன செய்யறாங்க? நாயா பிறவி எடுக்கிறாங்க அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அடுத்தது இங்க பாத்தீங்கன்னா மாமிசம், மது, மாமிசம் இதெல்லாம் சாப்பிடக்கூடிய அந்த மாதிரி ஒரு உயிர்வாழி என்ன செய்யறான்? மறுபிறவியில பன்றியாக பிறக்கின்றான் அப்படின்னு இங்க காட்டப்பட்டிருக்கு. அதே சமயம் புண்ணிய கர்மாக்கள், வீடு தேடி வந்தவங்களுக்கு உபச்சாரம் பண்ணி அவங்கள நல்லா அவங்களுக்கு வேணுங்கிற சாப்பாடுலாம் கொடுத்து புண்ணிய செயல்கள்லாம் செய்யறாங்க ஒருத்தவங்க. அப்படிப்பட்டவர்கள் எங்க போறாங்க? தேவலோகங்களுக்கு, மேலுலகங்களுக்கு சென்று அங்க இருக்கக்கூடிய சுகங்களை அனுபவிச்சு திருப்பி இங்க வந்து பூமியில பிறக்கிறாங்க அப்படின்னு வந்து காட்டப்பட்டிருக்கு. அதே இங்க வந்து என்னன்னா பகவான் இங்க வந்து இறைவனை எப்போதும் சதா சர்வ காலமும் வந்து என்ன பண்றாங்க? பக்தி தொண்டு, டிவோஷன் சர்வீஸ்லயே ஈடுபட்டுக்கிட்டு இருக்கக்கூடிய மக்கள் என்ன செய்யறாங்க? அவங்க வந்து நேரா வந்து இறந்த பிற்பாடு கோலோகம், பகவானுடைய வைகுண்ட லோகங்களுக்கு போயிடுறாங்க. அவங்க போனதுக்கு அப்புறம் அவங்க வந்து மீண்டும் வந்து இந்த வாழ்க்கை சுழற்சியில வந்து அவங்க விழறதே இல்லை. புனரவி ஜனனம்
புனரவி மரணம் அப்படிங்கிற அந்த நிலையில அவங்க வரமாட்டாங்க அப்படிங்கிறதுக்கு தான் இந்த போட்டோஸ் வந்து நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. இதெல்லாம் வந்து நிறைய பார்க்கணும்னா கருட புராணம் படிச்சா அதுல வந்து நிறைய இதெல்லாம் கொடுத்துருப்பாங்க. போர் படிக்கும் மாதாஜி. அதிபூதம் க்ஷரோபாவக புருஷச்சாதிதைவதம் அதியஞ்சோ அகமேவாற்ற தேகே தேக பிரதாம்பரக. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. உடல் பெற்ற ஆத்மாக்களில் சிறந்தவனே அர்ஜுனன் சொல்றாரு. எப்போதும் மாறிக்கொண்டுள்ள பௌதிக இயற்கை அதிபூத எனப்படும். நம்மளுடைய இயற்கை எப்படி இது? மாற்றங்களுக்கு உட்பட்டது. நமக்கு தெரியும் 4 விதமான பருவ காலங்கள் வரும். மழை காலம் வரும், வசந்த காலம் வரும், வெயில் காலம், கோடை காலம் வரும், குளிர்காலம் வரும். இப்படி மாறி மாறி நமக்கு வந்து வந்துட்டு இருக்கு. இயற்கை வந்து மாறுதலுக்கு உட்பட்டது. பகல் வருது, இரவு வருது, மாறுதலுக்கு உட்பட்டது நமக்கு தெரியும். அது மட்டும் இல்ல, இயற்கை மட்டும் இல்ல, நம்மளுடைய உடலும் என்னது மாறுதலுக்கு உட்பட்டது. சின்ன குழந்தையா பிறந்து வளர்ச்சி அடைந்து வாலிபனாகி முதுமை அடைஞ்சு அப்புறம் வந்து நோய் வந்து இறந்து போறாங்க. இப்படி நம்மளுடைய உடலும் வந்து மாறுதலுக்கு உட்பட்டது. அப்படிப்பட்டதுதான் வந்து என்னன்னா அதிபூதம் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த இடத்துல சூரியன் சந்திரன் போன்ற அனைத்து தேவர்களும் அடங்கிய பகவானின் விஸ்வரூபம் அதி தெய்வ எனப்படும். பகவானுடைய அந்த விஸ்வரூப தோற்றத்துல பாத்தீங்கன்னா சூரிய சந்திரர்கள் மட்டும் இல்ல, 39 கோடி தேவர்களும் இருப்பாங்க. அசுரர்கள், மனிதர்கள், குபேரர்கள், யக்ஷர்கள், அப்புறம் நாகங்கள், மேல பிரம்மலோகத்துல இருந்து பாதாள லோகம் வரையில உள்ள அனைத்தும் வந்து பகவானுடைய உடல்ல தான் இருக்கும். அந்த மாதிரி எல்லா கிரகங்களும் அவருடைய உடல்ல இருக்கும். அப்படிப்பட்ட அந்த விராட் ரூபம் தான் என்னது அதி தெய்வம் அப்படின்னு இங்க சொல்லப்படுது. மேலும் உடல் பெற்ற அனைத்து ஜீவன்களின் இதயத்திலும் பரமாத்மாக வீற்றிருக்கும் பரம புருஷனாகிய நான் அதி யஜ்ஞ யாகத்தின் இறைவன் என்று அழைக்கப்படுகிறேன் அப்படின்னு சொல்றாரு பகவான். என்ன சொல்றாரு? நம்மளுடைய இதயத்துக்குள்ள க்ஷீரோகதாயுஷ் தான் வந்து 4 கை ரூபமா நாராயண ஸ்வரூபமா நம்மளுடைய இதயத்துல வீற்றிருக்கிறார். அவர் என்ன செய்யறாரு? சாட்சி பறவையா வீற்றிருக்கிறார். நம்ம செய்யக்கூடிய செயல்களுக்கெல்லாம் அனுமதி கொடுக்கிறவரும் அவரு தான், நம்மளை கண்ட்ரோல் பண்றவரும் அவரு தான். அப்படிப்பட்ட பரமாத்மா தான் இங்க வந்து நம்முடைய இதயத்துல இருக்கிறார். அவர் தான் யாகத்தின் இறைவன் அதி யஜ்ஞ அப்படின்னு வந்து இங்க சொல்லப்பட்டிருக்கு. இப்ப இங்க இந்த ஒரு படம் கொடுத்துருக்காங்க. இதுல வந்து மரக்குச்சி ஒண்ணு இருக்கு. மரத்துல ஒரு சின்ன தண்டு. அந்த தண்டுல வந்து இங்க பாத்தீங்கன்னா ஒரு புழு, ஒரு கம்பளி புழு மாதிரி ஒரு புழு வந்து போயிட்டு இருக்கு. அது கொஞ்ச காலம் கழிச்சு அது என்ன செய்யுது? ஒரு கூட்டு புழுவா வந்து மாறி அதுக்குள்ள வந்து இருக்குது. அதுக்குள்ளேயே கொஞ்ச காலம் வந்து இருக்குது. நம்ம எல்லாம் சயின்ஸ்ல படிச்சிருப்போம். புழு வந்து ஒரு கூட்டுப்புழு நிலைக்கு போகுது. அதுக்கு பிறகு கூட்டுப்புழு வந்து உடைச்சுக்கிட்டு வெளியில வரும்போது அது எப்படி வருது? அழகான ஒரு பட்டாம்பூச்சியா வெளியில வருது. அது தன்னுடைய வாழ்க்கை காலம் வந்து தொடங்கும் போது ஒரு புழுவா இருக்கு. அதோட முடிவு காலம் எப்படி இருக்குன்னா ஒரு பட்டாம்பூச்சி, அழகிய வண்ணத்து பூச்சியா மாறிடுது. ஒரே வாழ்க்கையிலேயே அது வந்து மாறுதலுக்கு உட்பட்டதா இருக்குது. அந்த பட்டாம்பூச்சியை போல நாம என்ன செய்ய முடியும்? நம்மளும் வந்து நமக்கு கிடைக்க இந்த மனித உடலை பயன்படுத்தி நாம என்ன செய்யலாம்? இறைவனுக்காக நம்ம வந்து அதை பக்தி தொண்டாற்றி இந்த பிறவிலேயே மோட்சத்தை அடையறதுக்கான வழிவகை கொடுக்கப்பட்டிருக்கு. அதை நம்ம வந்து பயன்படுத்திக்கணும். அதை பத்தி தெரிஞ்சுக்கணும். அதுக்குதான் ஒரு ஆச்சாரியர் நமக்கு அவசியம் அப்படின்னு சொல்லப்படுது. பயப்படிங்க. அந்த காலே ச மாம் ஏவ ஸ்மரன் முக்த்வா கலேவரம் யப்ரயாதே சமத்பாவம் யாதி நாஸ்த்யத்ர சம்சயः. ஹரே கிருஷ்ணா மாதா. ஹரே கிருஷ்ணா. மேலும் தனது வாழ்வின் இறுதி காலத்தில், அவங்களுடைய மரண காலத்தில் யாராவது என்னை மட்டும் எண்ணிக்கொண்டு உடலை விட்டால் உடனடியாக அவன் என்னுடைய இயற்கையை அடைகிறான், இதில் சிறிதும் சந்தேகம் இல்லை அப்படின்னு பகவான் சொல்றாங்க. இப்ப பாத்தீங்கன்னா குருஷேத்திர போர்க்களத்துல அர்ஜுனனுடைய அம்பு துளைச்சு பீஷ்மர் வந்து அம்பு படுக்கையில இருந்தாரு அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்கும் தெரியும். அவரு என்ன செஞ்சாரு? உடனே உயிரை விடல. அவருக்கு வந்து எப்ப நினைக்கிறாரோ அப்போ உயிரை விடுறதுக்கான வரம் அவங்க அப்பா மூலமா கிடைச்சிருக்கு. அவரு என்ன பண்றாரு? உத்தராயண காலத்துக்காக அவர் காத்துக்கிட்டு இருக்கிறாரு. அந்த நேரத்துல உயிரை விடணும் அப்படின்னா அவர் என்ன பண்றாரு? வழிகள் எல்லாம் பொறுத்துக்கிட்டு அம்பு படுக்கையில இருக்கிறாரு. அப்போ வந்து போர் முடிஞ்சிருது. முடிஞ்சோம்னா இந்த தர்மர் வந்து என்ன செய்யறாரு? முடிசூடுறாரு. முடிசூடும் போது கிருஷ்ணர் அவருக்கு வந்து அறிவுரை சொல்றாரு. நீ போய் உங்க தாத்தா பீஷ்மர்கிட்ட போய் அறிவுரை வாங்கிக்க, எப்படி வந்து இந்த ராஜாங்கத்தை நடத்தணும், எப்படி வாழ்க்கை இருக்கணும் அப்படிங்கிறதுக்கெல்லாம் அவரு உங்களுக்கு அறிவுரை சொல்லுவாரு, போய் கேளு அப்படின்னு சொல்லி அங்க வந்தோம்னா அவரு தர்மபுத்திரர் என்ன கேட்கிறாரு? முதல்ல நம்ம எல்லா மக்களுடைய உயிர்வாழிகளுக்கெல்லாம்
கோல் எது, அல்டிமேட் கோல் எது, அதாவது எல்லா மக்களும் உய்வடையணும்னா யாரை நினைக்கணும், யாரை வணங்கணும் அப்படின்னு வந்து அவர் வந்து கேட்கிறாரு. கேட்டதுக்கு பீஷ்மர் என்ன சொல்றாரு, அதுதான் பக்கத்துல இருக்கிறவங்களையே நம்ம வந்து உணராம இருக்கிறோம் அப்படிங்கிறதுக்கு தான் அவர் சொல்றாரு. உங்க பக்கத்திலேயே உங்களுடைய உலாவிட்டு உங்க கிட்டக்கத்திலேயே இருக்கிறாரு பகவான் கிருஷ்ணர். உங்க அத்தை பிள்ளையாவும் உங்களுடைய நண்பனாவும் அவர் இருந்து உங்களுக்கு எவ்வளவு ஹெல்ப் பண்றாரு. அவருதான் உங்களுடைய வாழ்க்கையோட குறிக்கோள். அவரை நினைச்சாலே போதும். அவரை நீங்க துதிப்பாடினாலே என்ன செய்ய முடியும், அந்த வாழ்க்கையின் லட்சியத்தை அடைய முடியும் அப்படின்னு வந்து அந்த இடத்துல அவர் சொல்லுவாரு. அந்த மாதிரி சொல்லிட்டு அவர் என்ன பண்றாரு, பகவானை வந்து நல்லா துதிப்பார். பீஷ்ம துதி அப்படின்னு ஒன்று பாட்டு இருக்கு பாகவதத்துல. விஷ்ணு சஹஸ்ரநாமம் உங்க எல்லாருக்குமே தெரியும். அந்த டயத்துலதான் அவர் வந்து விஷ்ணு சஹஸ்ரநாமம் சொல்றாரு. அந்த மாதிரி சொல்லும் பொழுது பகவான் கிருஷ்ணர் அதுல வந்து என்ன செய்யறாரு, ஆனந்தம் அடைகிறாரு, திருப்தி அடைகிறாரு. பீஷ்மரோட அந்த துதி பாடல்கள்லயும் அவருடைய சகஸ்ரநாமம் வர சொல்லி வாழ்த்துறதுலயும் அவருக்கு என்ன பண்றாரு, ஆனந்தம் அடைகிறாரு. ஆனந்தம் அடைஞ்சு என்ன பண்றாரு, அவருக்கு விஸ்வரூப தரிசனத்தை காட்டுறாரு. அந்த விஸ்வரூப தரிசனத்தை பார்த்துக்கிட்டே அவர் வந்து உயிரை விடுறாரு. அதான் இந்த இடத்துல அவரை மட்டுமே எண்ணிக்கொண்டு பகவானையும் பார்த்துக்கிட்டு உயிரை விடக்கூடிய பாக்கியம் யாருக்கு கிடைச்சது, அந்த பீஷ்ம பிதாமகருக்கு கிடைச்சது. அதனால அவர் நேரா என்ன போனாரு, வைகுண்டத்துக்கு போனாரு அப்படிங்கிறது சொல்லப்படுது. கடைசி நேரத்துல எதை நினைச்சுக்கிட்டு உயிரை விடுறோமோ அதுவே நமக்கு வந்து கிடைக்குது அப்படிங்கிறதுக்காக சொல்லப்பட்டிருக்கு. இது வந்து யக்ஷ பிரஸ்னம். இது வந்து ஸ்ரீமத் பாகவதத்துல வந்திருக்கு. இந்த பாகவதத்துல என்ன வந்திருக்குன்னா, ஒரு காலத்துல வந்து இவங்க எல்லாம் வனவாசத்துக்கு போனாங்க இல்லையா, பாண்டவர்கள்லாம் வனவாசம் போகும் பொழுது தண்ணி தேவைப்படுது, குடிக்கிறதுக்கு தண்ணி தேவைப்படுது. அப்போ வந்து என்ன பண்றாங்க, ஒவ்வொருத்தரா போறாங்க. பாண்டவர்கள் பீமன் போறாரு, அங்க ஒரு குளம் இருக்குது, தண்ணி நீர் தேக்கம் இருக்குது, அதுல போய் தண்ணி குடிக்கலாம் அப்படின்னு போய் எடுக்கும் பொழுது அங்க ஒரு யக்ஷன் தோன்றி, இந்த தண்ணி வந்து எனக்கு சொந்தமானது, தடாகம், என் பர்மிஷன் இல்லாம நீ குடிக்க முடியாது, நீ அதுல தண்ணி குடிக்கணும்னா நான் கேட்கிற கேள்விக்கு நீ பதில் சொல்லணும் அப்படின்னு அவர் சொல்றாரு. பீமன் கொஞ்சம் முரட்டுத்தனம் இல்லையா, நீங்க என்ன கேட்கறது, நான் என்ன சொல்றது, நான் முடியாது அப்படின்ட்டு போய் தண்ணியை குடிப்பாரு, மயக்கடைச்சு விழுந்துருவார். அப்புறம் அடுத்தது வந்து என்னடா போனதை காணுமேன்னு அர்ஜுனன் தேடிட்டு போவாரு. அவரும் அதே நிலை, அவரும் வந்து தண்ணி குடிச்சோன்னா மயங்கி விழுவாரு. இப்படி நகுலன் சகாதேவன் 4 பேரும் போறாங்க. எல்லாரும் இறந்து விழுந்துடுறாங்க. அந்த இடத்துல இறந்து விழுந்ததுக்கு அப்புறம் கடைசியா தர்மபுத்திரே வராரு. என்னடா தம்பிகள் எல்லாம் போனவங்களெல்லாம் காணுமே அப்படின்னுட்டு வந்து தேடிட்டு வரும்பொழுது பார்த்தா இங்க 4 பேர் வந்து விழுந்து கிடக்குறாங்க. இவரும் போய் தண்ணி குடிக்கணும்னு போறாரு. அப்ப அந்த யக்ஷன் தோன்றி, இந்த தவறை செஞ்சுதான் உன்னுடைய தம்பிகள்லாம் இந்த மாதிரி ஆனாங்க, நீ அதே தவறை செய்ய போறியா அப்படின்னு கேட்கிறாரு. அப்படியா, வந்து என்ன செஞ்சாங்க, என்ன நடந்தது அப்படின்னு கேட்டாங்கன்னா, நான் கேட்கிற கேள்விகளுக்கு பதில் சொல்லுன்னா சொல்லல, அதனாலதான். சரி நீங்க கேளுங்க நான் சொல்றேன் அப்படின்னு வந்து சொல்லுவார் தர்மர். உடனே அவர் வந்து யக்ஷன் வந்து நிறைய கேள்விகளை கேட்பாரு. எல்லா கேள்விகளுக்கும் இவர் வந்து தர்மபுத்திரர் இல்லையா, கரெக்டா பதில் சொல்லிட்டு வருவாரு. அப்போ வந்து கடைசியா ஒரு கேள்வி கேட்பாரு, உனக்கு வந்து இந்த உலகத்திலேயே ரொம்ப ஆச்சரியம் தரக்கூடிய விஷயம் எது, அற்புதமான விஷயமா நீ எதை நினைக்கிற அப்படின்னு வந்து தர்மர்கிட்ட கேட்பாரு. அப்பதான் இந்த பாட்டை பாடுறாரு. ஸ்ரீமத் பாகவதம் 7th canto 2nd chapter 57வது ஸ்லோகம் இது. அகானி அகானி பூதானி கச்சந்தீக யமாலயம் சேஷா ஸ்தாவரம் இச்சந்தி கிம் ஆசிரியம் அதப்பரம். அதாவது என்ன சொல்றாரு, ஒவ்வொரு களத்திலும் ஒவ்வொரு நொடி பொழுதிலும் கண்சிமுற்ற நேரத்தில் கூட நூற்றுக்கணக்கான ஆயிரக்கணக்கான உயிரினங்கள் என்ன சந்திக்குது, மரணத்தை சந்திக்கின்றன. ஆனால் இது ஒரு முட்டாள்தனமான வாழ்க்கையாக இருப்பினும் தன்னை மரணமற்றதாக நினைத்து மரணத்திற்கு தயாராக யாருமே இல்லை. இதுதான் இந்த உலகத்துல என்ன ரொம்ப ஆச்சரியப்பட வைக்குது, அற்புதமான விஷயமா எனக்கு தெரியுது அப்படிங்கிறாரு. நம்மளும் பார்த்திருக்கிறோம், ஒரு இடத்துல வந்து பிறப்புங்கிறது நடந்துகிட்டு இருக்கும், குழந்தை பிறக்கும், ஒரு நமக்கு செய்தி வரும் வீட்டுக்கு, எங்க வீட்டுல இன்னாருக்கு குழந்தை பிறந்திருக்கு. அதே சமயம் இன்னொருத்தர் வீட்டுல இருந்து நமக்கு வந்து ஒரு இறப்பு செய்தி மரண செய்தியும் நமக்கு வரும். அப்படி ஒரு பக்கம் வந்து பிறப்புங்கிறது நடந்துகிட்டு இருக்கு, ஒரு பக்கங்கிறது இறப்புங்கிறது நடந்துகிட்டு இருக்கு. அப்ப நம்ம எல்லாருக்கும் தெரியுது, வாழக்கூடிய அத்தனை மக்களுக்கு என்ன தெரியுது, பிறப்புன்னு இருந்தா இறப்புங்கிறது உண்டு, நாமளும் ஒரு நாள் இறக்க போறோங்கிறது நம்ம எல்லாருக்கும் நிச்சயமா தெரியுது. தெரிஞ்சும் நாம எப்படி வாழறோம், இறப்பை பத்தி கவலையே படுறது இல்லை. அதுக்கு என்ன செய்யணும், இந்த இறக்கு வரும்போது இறக்கும் தருவாயில இறந்துக்குவோம், அது வேற விஷயம். ஆனா அதுக்கு முன்னேற்பாடு நம்ம என்ன பண்றோம், எதுவுமே பண்றது இல்லை. இறந்த பிற்பாடு நம்ம எங்க போவோம்,
திரும்பி என்ன ஆகும் அதை பத்தி யாருமே யோசிக்கிறது இல்ல. இருக்கிற வரையில என்ஜாய் பண்ணுவோம், அவ்வளவுதான். அந்த மாதிரி நிலையில வாழ்க்கையை வாழ்ந்துகிட்டு இருக்கோம் இல்லையா? அததான் அவர் சொல்றாரு. இது இறப்புக்கான முன்னேற்பாடுகளை யாருமே பண்றது இல்ல, ஆத்மாவுடைய நிலையை யாருமே உணர்றது இல்ல. அததான் எனக்கு ஆச்சரியம் தருது அப்படின்னு சொன்னோம்னா யக்ஷனுக்கு ரொம்ப சந்தோஷமாயிடும். நீ கரெக்டா பதில் சொல்லிட்ட, அதனால நான் உனக்கு தண்ணி குடிக்க அனுமதிக்கிறேன். கூடவே இந்த இறந்து கிடக்கிற உன் தம்பி எல்லாம் யாராவது ஒருத்தருக்கு நான் உயிர் தர்றேன், உனக்கு யார் வேணும் அப்படின்னு கேட்டோம்னா அவர் சொல்றாரு நகுலன் அல்லது சகாதேவனா அவர் கேட்கிறாரு யாராச்சும். அவருக்கு ஆச்சரியம், உன்னோட கூட பிறந்த தம்பிகள் பீமன் இருக்கான் பலசாலி, அர்ஜுனன் இருக்கான் வில்லாளி, அவங்களெல்லாம் விட்டுட்டு நகுல சகாதேவனை கேட்கிறியே அப்படின்னு அவர் கேட்பாரு. அதுக்கு தர்மபுத்திரர் சொல்லுவாரு, அவரு தர்மபுத்திரர் இல்லையா, அவர் சொல்லுவாரு, என்னுடைய தாய்க்கு நான் இருக்கிறேன் குந்திக்கு, என்னுடைய மாற்றான் எட்டனையா இருக்கக்கூடிய மாத்திரிக்கையோட புதர்களுக்கு ஒரு தாய், அந்த தாய்க்கு ஒரு பிள்ளை வேணும் இல்லையா, அதனால நீங்க அந்த அந்த தம்பியில யாராவது ஒருத்தருக்கு உயிர்ப்பிச்சு கொடுங்க அப்படின்னு கேட்டாருன்னா யட்சனுக்கு ரொம்ப சந்தோஷம் நிறைவடையுது, மனசு நிறைவடைஞ்சு தன்னுடைய உண்மை உருவத்தை காட்டுறாரு. அவரு தான் அதாவது யமதர்மர். அவரே அந்த இங்க டெஸ்டிங் வைக்கிறாரு, எல்லாரையும் நான் உனக்கு தர்றேன் அப்படின்னு சொல்லி எல்லாரையும் உயிர்ப்பிச்சு கொடுக்குறாரு. இதுதான் யக்ஷ பிரசனம்னு மகாபாரதத்துல உள்ள கதை. இது அதாச்சு 6 படிங்க. யம் யம் வாபி ஸ்மரன் பாவம் தத்யத் யந்தே கலேவரம் தம் தம் ஏவைதி கௌந்தேய சதா தத் பாவபாவிதக. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஒருவன் தனது உடலை விடும்போது எந்த நிலையை எண்ணுகின்றானோ ஐக்கியமின்றி அந்நிலையை அவன் அடைகின்றான். நம்ம உயிரை விடும்பொழுது எதை நினைக்கிறோமோ, நம்ம சுற்றி இருக்கக்கூடிய மனைவி மக்களையே நினைச்சுக்கிட்டு நம்ம உயிரை விட்டோம்னா மறுபிறவியில அந்த மனைவியாவோ அந்த குழந்தைகளாவோ அந்த மாதிரி நினைவுல நம்ம பிறக்கக்கூடிய நிலை. ஆண் பெண்ணை நினைப்பான், பெண் ஆணை நினைப்பாங்க, அதுக்கு தகுந்த உடல் தான் மறுபிறவியில கிடைக்குது அப்படிங்கிறது இங்க சொல்லப்பட்டிருக்கு. அது இங்க அதுக்கு உதாரணமா தான் இங்க பரதர் அவர் என்ன செய்யறாரு, உயிரை விடுற காலத்துல மானை கட்டி பிடிச்சிக்கிட்டே உயிரை விடுறாரு பாருங்க. அவர் மானை வளர்க்குறாரு, அந்த கதையும் இப்ப வரும். அதனால அவருக்கு என்ன பண்ணுது, அடுத்த பிறவி மான் பிறவி கிடைக்குது அப்படின்னு சொல்லப்படுது. இந்த கதையே வந்திருக்கு, ஜடபரதரின் வாழ்க்கை. இதுவும் ஸ்ரீமத் பாகவதத்துலதான் வந்திருக்குது. 5.9 5th cantoல வருது. இவருடைய முன்கதை எல்லாருக்கும் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். பரத மகாராஜா இந்த பரதகண்டத்தையே ஆண்டவர். அதனாலதான் இந்த பேரே பரதகண்டம்னு பேர் வந்தது அவரால்தான். அப்படிப்பட்ட ஒரு சாம்ராஜ்யத்தையே ஆண்டவர், சக்கரவர்த்தியா இருந்தவர். ஒரு காலகட்டத்துல இறைவன் மேல நாட்டம் கொண்டு இந்த பற்று எல்லாம் பௌதிக பற்றெல்லாம் விட்டுட்டு தன்னுடைய பையனுக்கோ யாருக்கோ அரசாட்சியை கொடுத்துட்டு மனைவி மக்கள் இது அரசாங்கம் அரண்மனை எல்லாத்தையும் விட்டுட்டு எங்க வர்றாரு, காட்டுக்கு வந்துடுறாரு. காட்டுக்கு துறவு மேற்கொண்டு அங்க வாழ்ந்துகிட்டு இருக்கிறாரு. பாத்தீங்கன்னா இங்க யாகம் வளர்க்குறாரு. அந்த மாதிரி டயத்துல அவருக்கு என்ன நடக்குது அப்படின்னா, ஒரு மான் வருது அவர் பக்கத்துல, ஒரு கருவுற்ற மான் வருது. ஒரு சிங்கம் துரத்திக்கிட்டு வர்றதுனால அது பயந்து ஓடி வரும்பொழுது அது என்ன செய்யுது, அந்த குட்டியை நழுவிடுது. அது குட்டியை அந்த இடத்துல ஈன்றுது. குட்டியை போட்டுட்டு அது என்ன பண்ணுது, ஓடி போயிடுது. அந்த மான் மட்டும் ஓடிடுது, குட்டிங்க கிடக்குது. அப்போ அந்த மான் போயிடுச்சு, இந்த குட்டியை யார் காப்பாத்துவா அப்படின்னு நினைச்சு அந்த இவர் என்ன செய்யறாரு, தூக்கிட்டு வராரு பாருங்க அந்த குட்டிய. இந்த பரத மகாராஜா என்ன செய்யறாரு, தூக்கிட்டு அதை தன்னுடைய குடிலையே வச்சுட்டு வளர்க்குறாரு. வளர்த்துக்கிட்டு வரும்பொழுது எப்ப பார்த்தாலும் அதுக்கு சாப்பாடு கொடுக்கறது, அதை பத்திரமா பாதுகாக்கிறது, மற்ற மிருகங்கள்ட்ட அதை காப்பாத்துறது, அதை தடை கொடுக்கறது, அன்போட இருக்கிறது, இப்படி அதோடய ஒரு கொஞ்சி குழாவிட்டு அவர் இருக்கிறாரு. இப்படியே எத்தனை காலம் இருக்க முடியும்? அவருக்கு மரண தருவாய் வருது, இறக்க போற காலகட்டம் வருது. அந்த நேரத்துல அவர் என்ன செய்யறாரு, ஐயோ நம்ம இறந்து போயிட்டோம்னா இந்த மானை யாரு பாதுகாப்பா, நம்ம இத்தனை நாள் வளர்த்துட்டோமே, இதுக்கு பிறகு நான் அதை யார் பாத்துக்குவா அப்படின்னு நினைச்சுக்கிட்டே உயிரை விடுறாரு. மானா போயிடுறாரு. அடுத்த பிறவி அவருக்கு மான் பிறவி கிடைக்குது. அப்போ மானா பிறந்த உடனே அவருக்கு என்ன செய்யுது, அவர் செய்த தவத்தோட பலன்களால அவருக்கு முற்பிறவி ஞாபகம் இருக்குது. ஞாபகம் இருக்கிறதுனால அவர் என்ன செய்யறாரு, ஆஹா நம்ம தப்பு பண்ணிட்டோம், அந்த மான் பிறவி கிடைக்கிறதுக்கான காரணம் நம்ம மான் மேல பற்று வச்சதுதான். நம்ம அரசாங்கத்தையே துறந்து வந்த நாம ஒரு மான் மேல பற்று வச்சுட்டோம், அதனால நம்ம மானா பிறந்துட்டோம், இந்த பிறவியை சீக்கிரம் முடிச்சுக்கணும் என்ன அப்படின்னு நினைச்சுக்கிட்டு என்ன பண்றாரு, சாதுக்கள்லாம் இருக்கக்கூடிய இடத்துல போய் அவங்க பேசுற அந்த கீர்த்தன்கள், சுவாமி பத்தி அந்த விஷயங்கள் எல்லாம் காது கொடுத்து அந்த மான் கேட்குமா. கேட்டுக்கிட்டு அன்னாகாரம் இல்லாம எதுவுமே சாப்பிடாதான்,
புள்ள கூட அது மேயாதான். ஏன்னா சீக்கிரம் அந்த பிறவியை வந்து அது விட்டுடணும்னு நினைக்குது. அதனால அந்த மாதிரி இருந்து சீக்கிரமே அந்த உடலை விடுது, கைவிடுது. அந்த மான் உடல் கைவிட்டுட்டு அடுத்த மூணாவது பிறவி என்னவா கிடைக்குது அவருக்கு? ஜடபரதர் அப்படிங்கிற ஒரு பிறவி கிடைக்குது. அவர் எங்க? ஒரு அங்கிரசா முனிவர் அப்படிங்கிற அந்த முனிவரோட பிராமண குலத்துல வந்து அவர் பிறக்கிறாரு. பிறந்தாருன்னா அவர் வந்து ஒரு ஜடம் போல இருக்கிறாரு. யாருக்கிட்டையும் பேச மாட்டாரு, எந்த வேலையும் செய்ய மாட்டாரு. ஆனா நல்லா பார்க்கறதுக்கு நல்ல உடல் வாட்ட சாட்டமா இருப்பாரு. அதனால அவர் பேரே வந்து ஜடபரதர்னு எல்லாருமே வச்சிடுறாங்க. அப்படி இருக்கிற காலத்துல அவங்க அண்ணா தம்பி எல்லாம் என்ன செய்யறாங்க? இவர் எதுக்குமே உதவ மாட்டேங்கிறாரு, ஒரு வேலையும் செய்ய மாட்டேங்கிறாரு, இவரை எதுக்கு வச்சுக்கிட்டு நம்ம சாப்பாடு போட்டு விட்டுருக்கணும் அப்படின்னு சொல்லி காட்டை பார்க்க விரட்டி விட்டுறாங்க. அவர் அதை பத்தி வருத்தப்படல. அவர் வந்து என்ன செய்யறாரு? காட்டுல வந்து தனியா ஒரு இடத்துல இருக்கிறாரு. அப்படி இருக்கும் பொழுது அந்த வழியா அந்த நாட்டை ஆளக்கூடிய மன்னன் ரகுகணர் அப்படிங்கிற அந்த ரகுகணருடைய மன்னர் பல்லக்க வந்து தூக்கிட்டு ஆளுங்கெல்லாம் வர்றாங்க. வர்ற வழியில ஒரு ஆளுக்கு ஏதோ ஒரு உடல் உபாதை ஆயிடுது. 3 பேர் தான் இருக்காங்க. 4ஆவதா கை கொடுக்க ஆள் இல்லை இந்த பல்லக்க தூக்க. அப்ப ஜடபரதரை பார்த்தோம்னா சரி இவரு திடகாத்திரமா ஒருத்தர் இருக்காரு, அவரை கூப்பிட்டுக்குவோம் அப்படின்னு சொல்லி என்ன பண்றாங்க? நீ வந்து பல்லக்க தூக்கணும்னா இவரும் போய் தூக்கிக்கிறாரு. இப்படியே இந்த பல்லக்க 4 பேருமா சேர்ந்து இங்க தூக்கிட்டு வரும் பொழுது அவங்கெல்லாம் நேரா நடக்கிறாங்க. இவரு மட்டும் என்னன்னா வளைஞ்சு நெளிஞ்சு கோணி குறுகி அப்படி தாண்டி தவ்வி இப்படி ஒரு மாதிரியா நடக்கிறாரு. அதை பார்த்தோம்னா அந்த ராஜாவுக்கு கோவம் வந்தது. ஏன்னா பல்லக்கு நேரா சீரா போக மாட்டேங்குது. அதனால அவர் கடுப்பாகி என்ன பண்றாரு? நிறுத்து பல்லாக்கா அப்படின்னு சொல்லி நிறுத்தி கீழே இறங்கி வந்து என்ன கேட்கிறாரு? நீ பார்க்க நல்லா தானே இருக்கிற உடம்ப வச்சுட்டு ஏன் வந்து நேரா நின்று தூக்க மாட்டேங்கிற? என்ன காரணம் அப்படின்னு வந்து அவர் கேட்கிறாரு. கேட்டான்னா அவர் சொல்றாரு, உனக்கு நான் வந்து தண்டனை கொடுப்பேன், உன்னை வந்து நான் வந்து பனிஷ் பண்ணுவேன் அப்படின்னு வந்து ராஜா சொன்னோன்னா அப்போ அவர் சொல்றாரு, தாராளமா பண்ணுங்க. நீங்க வந்து நான் வந்து கீழெல்லாம் எறும்பெல்லாம் போச்சு, அந்த எறும்பெல்லாம் மிதிக்க கூடாதுங்கிறதுனாலதான் தாண்டி தாண்டி நான் வந்தேன். அதனால உங்க பல்லக்கு கோணலாம் ஆயிடுச்சு. நீங்க கொடுக்குற பனிஷ்மெண்ட்டை நான் ஏத்துக்க தயாரா இருக்கேன். ஆனா இது வந்து என்னோட உடம்புக்கா என்னோட ஆத்மாவுக்கா எதுக்கு கொடுக்க போறீங்க இந்த பனிஷ்மெண்ட்டை அப்படின்னு அவர் கேட்டான்னா ராஜாவுக்கு புரிஞ்சு போயிடுது. இவர் சாதாரண மனிதர் இல்ல, இவர் வந்து ஞானியை போய் நம்ம வந்து தெரியாதனமா நம்ம வந்து தப்பு பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லி அவர்கிட்ட மன்னிப்பு கேட்டுட்டு உடனே எனக்கு வந்து அறிவுரைகள்லாம் வழங்குங்க அப்படின்னு சொல்லி ஆத்ம ஞானத்தை அவர்கிட்ட வந்து அவர் கேட்கிறாரு. அப்புறம் வந்து அந்த ராஜா வந்து அதை கேட்டுட்டு இவரை வந்து விட்டுட்டு போறாரு அப்படிங்கிறது தான் இந்த கதை. 7th மாதாஜி. தஸ்மாத் சர்வேஷு காலேஷு மாம் அனுஸ்மர யுக்ய ச மயி அர்ப்பித மனோபுத்தி மாம் ஏ வைஷ்யஸ்ய சம்சயः. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. எனவே அர்ஜுனா, என்னை இந்த கிருஷ்ண உருவில் எப்போதும் எண்ணிக்கொண்டு அதே சமயம் உனக்கு விதிக்கப்பட்ட கடமையான போரிடுதல் நீ போற மறந்துடாத அப்படிங்கிறாரு. இவ்வளவு கதையும் சொல்லிக்கிட்டு ஞானத்தெல்லாம் கொடுத்துக்கிட்டு இருக்கும்போது அவர் என்ன சொல்றாரு? உன்னுடைய கடமையான போரிடுதலை நீ செய்யணும் அப்படிங்கிறத அறிவுறுத்துறாரு. ஒவ்வொரு சாப்டர்லயும் வந்து பகவான் வந்து என்ன செய்யறாரு? போர் செய்ய சொல்லிக்கிட்டே இருக்காரு. உன்னுடைய செயல்களை எனக்கு அர்ப்பணி, நீ வந்து என்ன செய்யற? அதோட பாவ புண்ணியெல்லாம் நான் பாத்துக்கிறேன். உன்னுடைய மனதையும் புத்தியும் என்னில் நிலைநிறுத்துவதன் மூலம் நீ எப்போதும் என்ன நினைச்சிட்டு எனக்காக செய்யி அப்படிங்கிறாரு. நீ என்னையே அடைவாய், அதனால நீ என்ன அடைவாய்? என்னையே நீ வந்து அடைய முடியும் அப்படின்னு அவருக்கு வந்து இன்னமும் ஞானத்தை இங்க கொடுக்குறாரு. இதுல இந்த பிக்சர்ல பாத்தீங்கன்னா இது வந்து நம்ம பிரகலாதர். அவர் யாருக்கு மகனா பிறந்தார்? இரண்யகசிபு அப்படிங்கிற அசுரனுக்கு மகனா பிறந்தாரு. அவன் என்ன பண்றான்? தன்னுடைய பேரை தான் எல்லாரும் உச்சரிக்கணும்னு சொல்லி நாட்டு மக்களை அடக்கி ஆண்டுகிட்டு இருக்கான். ஆனா இவர் என்ன பிறவியிலேயே வந்து ஞானி. அதனால அவர் வந்து ஓம் நமோ நாராயணாங்கிற மந்திரத்தை உச்சரிக்கிறாரு. இங்க குருகுலத்துல வந்து அசுர குழந்தைகளோட படிக்கும் பொழுது அந்த அசுர குரு வந்து நான் வேலை நவுந்து எட்டி போயிருக்கிறாரு. அந்த இடத்துல இல்லாதப்ப இந்த அசுர குழந்தைகளுக்கு எல்லாத்தையும் ஓம் நமோ நாராயணா சொல்லுங்கன்னு சொல்லி ஆடி பாடி சந்தோஷமா இருக்கிறாரு. அந்த குழந்தைங்கள்லாம் கேட்குறாங்க, நீ என்ன மாதிரி அசுரகுலத்துல தானே பிறந்திருக்கிற, ஆனா நீ எப்படி இவ்வளவு சந்தோஷமா இருக்கிற, நாராயணர் நாமத்தை சொல்றிய அப்படின்னு அதுங்கெல்லாம் கேட்கும்போது சொல்றாரு, என்னுடைய தாய் வயிற்றுல நான் கருவுல இருக்கும் பொழுதே இந்திரன் வந்து என்னை கொல்றதுக்காக வர்றான், என்னோட தாயை கொல்ல. அப்போ வந்து நாரதர் வந்து என்ன செய்யறாரு? உள்ள இருக்கிறது வந்து அசுரன் இல்ல, வந்து பக்தன் இருக்கான், அவனை என்கிட்ட ஒப்பட கையாதுவ நான் பாத்துக்கிறேன்னு சொல்லி எங்க அம்மா அழைச்சிட்டு போய் அப்பவே குழந்தையா வயிற்றுல இருக்கும் பொழுதே பாகவதத்தை வந்து சொல்லி கொடுக்குறாரு.
அதனால வந்து என்ன செய்யறாரு, பிறக்கும் பொழுதே நாராயண நாமத்தை உச்சரிச்சுட்டு இருந்தேன் அப்படின்னு சொல்லி, அதனாலதான் நான் சந்தோஷமா இருக்கேன் அப்படின்னு இந்த குழந்தைகிட்ட பிரகலாதர் சொல்றாரு. அந்த மாதிரி எப்போதும் பகவானை நினைக்கக்கூடிய அந்த நிலையில இருக்கிறதுனாலதான் என்ன செய்யுது, அவருக்கு உயர்ந்த ஒரு பதவி கிடைக்குது அப்படிங்கறது நம்ம தெரிஞ்சுக்கணும். 8.8 படிக்கணும் அது. अभ्यासयोगयुक्तेन सेदशा नान्या कामिना परमं पुरुषं दिव्यं यादि पातानुचिन्तयन् हरे कृष्ण माता ஹரே கிருஷ்ணா. பரமபுருஷ பகவானாக என்னை தியானித்து எப்போதும் தனது மனதை நினைப்பதில் ஈடுபடுத்தி இவ்வழியிலிருந்து சற்றும் பிறழாது பயிற்சி செய்வான் பார்த்தனே நிச்சயமாக என்னை அடைகின்றான். இந்த மாதிரி யார் ஒருத்தவங்க வந்து பக்தி தொண்டு அபியாசம் அப்படின்னாலே போதும் என்ன செய்யுது, அந்த மாதிரி ஈடுபடுறது, அதாவது பயிற்சி பண்றது, பகவானை நினைக்கிறதுலயே தன்னுடைய மனசை கொண்டு போறது. அப்படி யாரோ ஒருத்தவங்க வந்து இடைவிடாமல் வந்து இறைவனை நினைக்கக்கூடிய அந்த பிராக்டிஸ்ல ஈடுபட்டிருக்கானோ அவன் வந்து என்ன அடைவான். அதாவது இப்ப இங்க பாருங்க, நாம தேடி போக வேண்டாம் இறைவனை, அங்க வைகுண்ட லோகத்துல இருந்து புஷ்ப விமானம் வந்து நம்மளை தானே வந்து அழிச்சிட்டு போவாங்க அப்படிங்கிறதுக்கு தான் வந்து இங்க வந்து சொல்லப்பட்டிருக்கு. அதுக்கு உதாரணமா இதுவும் இன்னொரு கதையும் இங்க சொல்லப்பட்டிருக்கு. 6.9 பாகவதத்துல 6வது கேண்டோல 1st ஸ்லோகத்துல இது வருது. இந்த கதை சொல்லப்பட்டிருக்கு. இது பாத்தீங்கன்னா இங்க இருக்கிறவர் யாருன்னா, இவர் வந்து அஜாமிலன், அவருடைய பேர் வந்து அஜாமிலன். அவர் வந்து கான்யாகுப்ஜா அப்படிங்கிற அந்த ஊர்ல வந்து வசிச்சுட்டு இருக்காரு. அவங்க அப்பா அம்மா மனைவி மக்களோட சந்தோஷமா தான் இருந்துட்டு இருக்கிறாரு. நல்ல ஒரு பிராமண தன்மையோட இருக்கக்கூடியவர் தான். ஆனா அவர் ஏதோ ஒரு காரணத்துக்காக சொல்லி அந்த வேள்விக்கான அந்த யாக நெருப்புக்கு தேவையான சுள்ளிகளை எடுக்கிறதுக்காக அந்த காட்டு பக்கம் வரும்பொழுது என்ன பண்றாரு, மது மயக்கத்தில் இருந்த ஒரு ஆணும் பெண்ணும் உறவு கொள்வதை அவர் தற்செயலா பார்த்துடுறாரு. பார்த்த உடனே அவருடைய மனம் என்னது, சலனப்பட்டு போகுது. சலனப்பட்டு போறதுனால அவர் வந்த நோக்கத்தையே மறந்துடுறாரு. எங்க இருந்து வந்தோம், எதுக்காக வந்தோங்கிறதையே மறந்துட்டு அதுக்கு பிற்பாடு தன்னுடைய வாழ்க்கையை வந்து வீணடிக்கிறாரு. அந்த தாசி, அந்த வந்து விபச்சார பெண்ணைய வந்து என்ன பண்றாரு, திருமணம் புரிஞ்சுக்கிறாரு, கல்யாணம் பண்ணிக்கிறாரு. அவங்க விபச்சாரி என்ன பண்ணுவாங்க, நிறைய காசு கொண்டு வந்து கொடுத்தாதான் வந்து அவங்க வந்து அந்த யாரும் ஒரு ஆடவனையும் வச்சுக்குவாங்க, இல்லைன்னா துரத்தி விட்டுருவாங்க. அதுவும் வந்து சாப்பாட்டுக்கு மட்டும் கொடுத்தா பார்த்தாது, அவங்க ஆசைப்படுறதெல்லாம் நிறைவேற்றணும். நகை நட்டு வேணுமா வாங்கி கொடுக்கணும், புடவை வேணுமா வாங்கி கொடுக்கணும், கேட்கறதெல்லாம் வாங்கி கொடுத்தாதான் அவங்க வந்து என்ன பண்ணுவாங்க, சந்தோஷப்படுவாங்க. அதுக்காக அவர் வந்து என்ன செய்யுது, இவருக்காக உழைக்கவே தெரியாது. ஒரு பிராமணன், இவர் வந்து இதுவரை வேலை செஞ்சு குழைச்சதே கிடையாது. எல்லாரும் யாசகம் கொடுத்துதான் அவர் வாழ்ந்திருக்கிறாரு. இப்ப இவளுடைய திருப்திப்படுத்தணும்னா என்ன செய்ய முடியும், அவரு உடனே தப்பான வழியில அவர் போறாரு, கொலை பண்றாரு. வந்து அந்த காட்டு வழியா யார் மக்கள் வந்தாலும் அவங்கள்ட்ட வந்து கொள்ளையடிக்கிறது, கொலை பண்றது, சூதாடுறது, ஏமாத்துறது, இப்படி பலவிதமான துஷ்ட காரியங்கள்ல அவர் ஈடுபட்டுக்கிட்டு இருக்கிறாரு. இப்படி ஈடுபட்டுக்கிட்டு அந்த பெண்மணியோட வாழ்ந்துகிட்டு 10 குழந்தைகள் அவருக்கு பிறக்குதான். 10 குழந்தைகள்ல கடைசி குழந்தை, அது ஒருதான் அவர் நல்ல விஷயம் செஞ்சார். என்ன செஞ்சாரு, தன்னுடைய கடைசி குழந்தைக்கு நாராயணன் அப்படிங்கிற பேரை அவர் சூட்டுறாரு. அப்படி வாழ்ந்துகிட்டு இருக்கும்போது அவரு வயசு வந்து 88 வயசு வந்துருது, வயசாயிடுது. முதுமை வந்து நோய் வந்துருது, படுக்கையில விழுறாரு. அந்த மாதிரி நேர காலகட்டத்துல யமதூதர்கள்லாம் வர்றாங்க இவனை பிடிக்கிறதுக்கு, இவரை உயிரை பறிச்சுக்கிட்டு போகணும் அப்படிங்கிறதுக்காக. அப்ப வந்து இவர் கண்ணுக்கு அவங்க யமதூதர்கள் வந்து தெரியுது. தெரிஞ்சோன்னா ஒரு பயம் வந்துருது. அந்த குழந்தைகிட்ட வந்து அவர் எப்போதுமே பாசமா இருப்பாரு. அந்த கடைசி குழந்தைகிட்ட எப்போதும் நாராயணா நாராயணா, இங்க வா இங்க வா, சாப்பிடு, இதை பண்ணு அதை பண்ணுன்னு எப்போதும் அந்த பேரை உச்சரிச்சுக்கிட்டே இருப்பாரு. அந்த நேரம் வந்து இவர் வந்து மரண நேரத்துல என்ன செய்யறாரு, யமதூதர்களை பார்த்தோன்னா தன்னை அறியாம அவர் வந்து தன்னுடைய மகனை கூப்பிடுறாரு, நாராயணா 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 அப்படின்னு வந்து உரக்க கூவுறாரு. ஆனா இவர் கூப்பிட்டது என்னமோ தன்னுடைய மகனை. ஆனா வைகுண்டத்துல இருக்க நாராயணன் என்ன நினைச்சுக்கிறாரு, என்னதான் கூப்பிடுறான் என்னுடைய பக்தன் அப்படின்னு விஷ்ணு தூதர்களை அனுப்பி விடுறாராம். பாத்தீங்கன்னா அது வருங்க, விஷ்ணு தூதர்கள் அங்க இருந்து வந்துடுறாங்க. வந்து என்ன செய்யறாங்க, இங்க யமகிங்கர்கள்லாம் வந்து அவருடைய உயிரை பறிக்கிறதுக்கு ரெடி பண்றாங்க. அப்ப விஷ்ணு தூதர்கள் வந்து என்ன செய்யறாங்க, அந்த உயிர் உனக்கு சொந்தம் இல்ல, இது எங்களுடைய சொந்தம், நாங்க வைகுண்டத்துக்கு எடுத்துக்கிட்டு போகணும் அப்படின்னு வந்து தடுக்கிறாங்க. இப்ப இவங்க 2 பேருக்குள்ள கிளாஷ் ஆகுது, 2 பேருக்கும் சண்டை. என்ன சண்டை, அவங்க யமதூதர்கள் வந்து யமராஜா சொன்னபடி நாங்க உயிர் பறிக்க வந்திருக்கோம்னு அவங்க விட மாட்டேங்கிறாங்க. இவங்க வந்து விஷ்ணு வைகுண்ட லோகத்துல இருந்து நாராயணர் எங்களை அனுப்பி இருக்கிறான்னு இவங்க விட மாட்டேங்கிறாங்க. சரி வாங்க போய் நம்ம நியாயத்தை கேட்போம் யமன்ட்டையே அப்படின்னு சொல்லி
யமதூதர்கள் என்ன செய்யறாங்க, யமராஜா கிட்ட போறாங்க. அங்க போய் கேக்குறாங்க, இந்த மாதிரி நீங்க சொல்லிதானே நாங்க அஜாமிலன் உயிர் எடுக்க போனோம். அங்க வந்து விஷ்ணு தூதர்கள் வந்து எங்களை அதை செய்ய விடாம தடுக்கிறாங்க. நாங்க என்ன பண்ண அப்படின்னு கேட்டோம்னா, அப்ப யமன் கேக்குறாரு, என்ன ஆச்சு அப்படின்னா, அப்ப சொல்றாங்க, அவன் வந்து நாராயணான்னு வந்து கத்துனான். அந்த அஜாமிலன் வந்து இறக்க போற நேரம் வந்துட்டு எங்களை பார்த்தோன்னா நாராயணான்னு கத்துனாரு அப்படின்னோன்னா, ஆஹா நாராயணருடைய நாமத்தை சொல்லிட்டாரா, அப்ப நீங்க வந்து அந்த இடத்துக்கே போகக்கூடாது. விஷ்ணு தூதர்கள் எப்போ வந்துட்டாங்களோ அப்போ வந்து நீங்க என்ன செய்யணும், அந்த பக்கமே நீங்க போகக்கூடாது. அதாவது விஷ்ணு பக்தர்கள் பக்கத்துல யமதூதர்கள் வரமாட்டாங்க அப்படிங்கிறது தான் இங்க சொல்லப்பட்ட கருத்து. அப்படியே நீங்க வந்து தப்பி தவறி தெரியாம போயிட்டாலும் நீங்க என்ன செய்யணும், அவங்க போட்டிருக்க துளசி மாலை, அவங்க உடல்ல இருக்க அந்த நாமம், இந்த அறிகுறிகள் எல்லாம் பார்த்த உடனே அவங்கள சுத்தி வந்து கும்பிட்டுட்டு வந்துடணும் எட்டி, அவங்களோட உயிரை அழிக்க கூடாது அப்படின்னு வந்து சொல்றாரு யமன். இல்லாட்டி நானே வந்து பதில் சொல்ல முடியாது நாராயணருக்கு அப்படின்னு சொல்லி அவங்கள வந்து இது பண்றாரு. அதுக்கு பிறகு விஷ்ணு தூதர்கள் வந்து என்ன செய்யறாங்க, உனக்கு இன்னும் வாழ்க்கை இருக்கு, நீ வாழ்ந்து முடிச்சிட்டு அப்புறமா வா அப்படின்னு சொல்லி எடுத்துட்டு போறாங்க. அப்பதான் அவருக்கு தெரியுது, ஆஹா இதுவரையிலும் நம்ம பல காலமா 88 வயசு வரையிலும் வாழ்ந்திருக்கிறோம், ஒரு தடவை கூட நாராயணன் நினைச்சதே இல்லை. கடைசி காலகட்டத்துல அவருடைய நாமம், அந்த ஹரிநாமத்தை உச்சரிச்ச உடனே நமக்கு வந்து வைகுண்ட பதவி கிடைக்குது. அப்படின்னா நாம இந்த காலம் முழுக்க வீணாக்கிட்டோமே அப்படின்னு நினைச்சு, அதுக்கு பிறகு போய் பத்திரிகாசிரமத்துல அவர் தவம் புரிஞ்சு, அதுக்கு பிறகு அவர் என்ன செய்யறாரு, இங்க வந்து புஷ்பக விமானத்துல வந்து அவர் அஜாமிலனை வந்து திருப்பி வைகுண்டத்துக்கு கூட்டிகிட்டு போறாங்க அப்படிங்கிறதுல இந்த கதையில சொல்லப்பட்டது. நாராயணாங்கிற அந்த நாமத்தோட மகிமை வந்து அவர் என்ன செய்யுது, பாவம் அந்த பாவத்துல இருந்து விடுதலை அடைக்குது, யமகிங்கர்கள்ட்ட இருந்து தப்பிச்சு வைகுண்ட லோகத்துக்கு போறது சொல்லப்பட்டிருக்கு. 9 படிங்க. கவிம் புராணம் அனுசாசிதாரம் அணியாம்சம் அனுஸ்மரேத்யः சர்வஸ்ய தாதாரம் அச்சிந்த்ய ரூபம் ஆதித்ய வர்ணம் தமச பரஸ்தா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. இவர் பகவானுடைய குளோரிபிகேஷன், அவருடைய பெருமைகளை பத்தி சொல்லப்பட்டிருக்கு. அவர் எப்படிப்பட்டவர், எல்லாம் அறிந்தவர், மிகவும் பழமையானவர், கட்டுப்படுத்துவார், நம்ம மனசுக்குள்ள இருந்து கட்டுப்படுத்துறார் நம்மள. அணுவை விட சிறியவர், அவர் வந்து நுண்ணிய வந்து நம்மளுடைய இதயத்துல வந்து தம் சைஸ்ல இருக்கிறாரு அப்படிங்கிறாங்க. அந்த மாதிரி அவ்வளவு சின்னதாவும் இருக்கிறாரு. எல்லாவற்றையும் பராமரிப்பவர், எல்லா பௌதீக கருத்துக்களுக்கும் அப்பாற்பட்டவர், படைத்தவர் அவர் தான், ஆனா அதுல இருந்து தனித்துவமா இருக்கிறாரு. புரிந்து கொள்ள முடியாதவர், ரூபமுடைய நபர் அப்படின்னா என்ன, ஹீஸ் எ பர்சன், அவருக்கு ஒரு ரூபம் இருக்குது. அந்த எந்த ரூபம் வேணா அவர் எடுப்பாரு. நம்ம நினைக்கிற மாதிரி இதுதான் ரூபம்னு நம்ம எடுத்துக்க முடியாது. எந்த ரூபத்தை வேணா அவரால் எடுக்க முடியும். சூரியனை போன்று பிரகாசமானவர், ஜட இயற்கை கடந்த உன்னதமானவர் என்று பரமபுருஷரை ஒருவன் தியானம் செய்ய வேண்டும். பகவானை நம்ம எப்படி தியானம் பண்ணணும் அப்படின்னா, அவங்களுக்கு என்ன தெய்வத்தை பிடிச்சிருக்கோ, இப்ப கோவிந்தரை ஒருத்தருக்கு பிடிக்கும், நாராயணர் ஒருத்தர் பிடிக்கும், நரசிம்மரை ஒருத்தருக்கு பிடிக்கும், எந்த ரூபத்துல வேணாலும் நம்ம பகவான் கிருஷ்ணரை வந்து எப்படி வேணாலும் நம்ம வழிபடலாம். இந்த மாதிரி மஞ்சள் பட்டாடை உடுத்தி என்ன பண்றாரு, மாலைகள், ஜெயந்தி மாலை அணிவிச்சுட்டு கையில புல்லாங்குழலோட தலையில மயிர்பீலி வச்சுட்டு இருக்க அந்த கிருஷ்ண உருவத்திலேயே நாம என்ன பண்ணலாம், நம்ம மனசுல அவரை தியானம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இது வந்து பாத்தீங்கன்னா இங்க வந்து பிரம்மதேவர் வந்து என்ன செய்யறாரு, தியானத்துல இருக்கிறாரு, சுத்தி வந்து எல்லா தேவர்களும் இங்க இருக்கிறாங்க. அப்போ வந்து இந்த பூமா தேவி என்ன செய்யறாங்க, பசு உருவத்துல வராங்க. இங்க பாத்தீங்கன்னா இந்த சிவபெருமானுக்கு பக்கத்துல பசு ஒண்ணு இருக்கு. அந்த பசு என்ன செய்யுது அப்படின்னா, இங்க நான் பிரம்மதேவன்ட்ட வந்து இது பண்ணுது, அழுகுது, கண்ணீர் வடிச்சு அழுவுது. ஏன் அழுவுதுன்னா, இங்க துஷ்டர்கள் நிறைஞ்சு போயிட்டாங்க, பூமி பாரம் எனக்கு தாங்க முடியல, இதுல இருந்து எனக்கு விடுதலை பண்ணணும் அப்படின்னு வந்து இங்க வேண்டுகோள் வைக்குது பிரம்மன்ட்ட. உடனே பிரம்மா என்ன செய்யறாரு, தன்னுடைய மனசால தியானம் பண்றாரு. எங்க தியானம் பண்றாரு, இந்த பார்க்கடல்ல இருக்க அந்த பகவானை வந்து பரந்தாமனை தியானம் பண்றாரு. தியானம் பண்ணணும்னா அவரு வந்து தியானத்தின் மூலமாவே அவர் சொல்றாரு, நான் வந்து என்ன செய்யறேன், நெக்ஸ்ட் வந்து நான் துவாபர யுகத்துல கிருஷ்ணரா அவதாரம் பண்ண போறேன், அப்ப அந்த அசுரர்களெல்லாம் அதர்மியெல்லாம் அழிக்க போறேன் அப்படின்னு சொல்றாரு. அதை வந்து இங்க பசு கிட்ட பூமாதேவிட்ட இவர் கன்வே பண்றாரு. அதுதான் இந்த காட்சி. இது வந்து பகவானுடைய விரிவங்கங்கள், நிறைய விரிவங்கங்கள்லாம் இருக்கு. விலாச வகை, பிரபவ விலாசா அப்படின்னு இருக்கு. ஃபர்ஸ்ட் 4 சதுர்யுகங்கள் வருது. பலராமர்ட்ட இருந்து வைபவ பிரகாசா அப்படின்னு மறுபடியும் அது வசுதேவர்,
வாசுதேவர், சங்கர்ஷா, பிரத்யும்னா, அனிருத்தர் அப்படின்னு 4 விதமான சதுர்வியூகங்கள் அவர்கிட்ட இருந்து வெளியில வருது. இந்த மாதிரி பிரபவ வெளிப்பாடுகள்ங்கிறது அவருடைய முழு சக்திகளையும் வெளியில எடுத்துட்டு வர அந்த ஆற்றல் மிக்கது. அவருடைய அதாவது அந்தரங்க சக்தி மூலமா வரக்கூடியது. வைபவ வெளிப்பாடுகள்ங்கிறது கொஞ்சம் சக்தி கம்மியா, அந்த கிருஷ்ணருக்கு இருக்கக்கூடிய அத்தனை சக்திகளும் இல்லாம கொஞ்சம் சக்தி குறைவா வரக்கூடிய அவதாரங்கள் அப்படின்னு வந்து விரிவங்கங்கள் அப்படின்னு இதுல சொல்லப்பட்டிருக்கு. 15 படிக்கும். மாம் உபேத்ய புனர்ஜன்ம துக்காலயம் அசாஸ்வதம் நாப்னுவந்தி மகாத்மானக சம்சித்திம் பரமாம் கதாக. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. பக்தியில் யோகிகளான மகாத்மாக்கள் என்ன அடைந்த பிறகு என்ன செய்றாங்க? முற்றிலும் துன்பம் நிறைந்த இந்த உலகம் எப்படிப்பட்டது? துக்காலயம் அசாஸ்வதம். அசாஸ்வதம்னா சாஸ்வதமற்றது, அதாவது நிரந்தரமற்றது, தற்காலிகமானது. துக்காலயம்னா துன்பம் நிறைந்த உலகம். இந்த துன்பம் நிறைந்த தற்காலிகமான உலகத்துக்கு திரும்பி வர மாட்டாங்க. யாரு? பக்தியில சிறந்த மகாத்மாக்கள். ஏனெனில் அவர்கள் மிக உயர்ந்த பக்குவத்தை அடைந்து விட்டனர். இந்த பாருங்க, இந்த மாதிரி மகாத்மாக்கள் என்ன செய்யறாங்க? நேரா கிருஷ்ண உலகத்துக்கு உயிரை விட்டோன்னா அந்த இடத்துக்கு போயிடுறாங்க அப்படின்னு இங்க சொல்லப்பட்டிருக்கு. 16 படிக்கும். பிரம்ம புவனாலோகா புனர் ஆவர்த்தினோ அர்ஜுன மாம் உபேத்யது கௌந்தேய புனர்ஜன்மன வித்யதே. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. கிருஷ்ணா. நம்மளுடைய ஒரு அண்டக்கோள்ல வந்து 14 உலகங்கள் இருக்குன்னு சொல்லப்படும். அது ஹையஸ்ட் உலகம் கிரகம் எது அப்படின்னா பிரம்மதேவன் வாழக்கூடிய சத்திய உலகம். அந்த பிரம்மதேவன் உலகம் அதான் மிக உயர்ந்த லோகத்திலிருந்து, அதான் பிரம்மன் வாழக்கூடிய அந்த சத்திய லோகத்திலிருந்து மிகவும் தாழ்ந்த லோகம் எது? பாதாளம் வரையிலும் இருக்கக்கூடிய அனைத்து கிரகங்களும் எப்படிப்பட்டது? துன்பம், பிறப்பும் இறப்பும் மாறி மாறி நிகழக்கூடிய துன்பம் நிறைந்த இடங்களே. இது எல்லாமே அதுதான் துன்பம் நிறைந்த இடம் அப்படின்னு சொல்லப்படுது. ஆனால் குந்தியின் மகனே, என்னுடைய இடத்தை அடைப்பவன் என்றும் மறுபிறவி எடுப்பதில்லை. இப்ப பாத்தீங்கன்னா இங்க இந்திரலோகம் காட்டப்பட்டிருக்கு, கலவரம் நிறைந்த சொர்க்கம். அது பாத்தீங்கன்னா எப்போதும் வந்து இந்திரர்களுக்கும் அசுரர்களுக்கும் தேவர்களுக்கும் சதா சண்டை நடந்துகிட்டே இருக்கும், கலவரம். அது நமக்கு தெரியும். அதே மாதிரி பூமியில பாத்தீங்கன்னா எப்ப யாரு அணுகுண்டு வைப்பாங்க அப்படின்னு தெரியாது. அணுகுண்டு வெடிச்சு உலகத்தை அழிக்கக்கூடிய அந்த நிலையில உலகம் இருக்குது. நரகம் எப்படிப்பட்டது? மிக மிக கொடுமையானது. பாருங்க, எல்லாம் நெருப்புல முடிச்சு இது வந்து யம தர்மராஜா வந்து தள்ளுறாரு அந்த ஆத்மாக்களை. அங்க அதை விட கொடுமைகளை அங்க அனுபவிக்கிறாங்க. ஆக இந்த எல்லா உலகங்களும் துன்பம் நிறைந்த உலகங்கள் தான். எந்த ஒரு விதத்துல துன்பங்களை அனுபவிச்சுட்டு தான் நம்ம இருப்போம். ஆனா இறைவனுடைய இடத்தை செல்றவங்களுக்கு என்ன கிடையாது? இந்த துன்பம் எதுவுமே கிடையாது, மறுபிறவியும் கிடையாது அப்படின்னு இங்க சொல்லப்பட்டு 17, 18 17, 18, 19 சகஸ்ர யுக பர்யந்தமக பிரம்மணோ விதுராத்ரீம் யுக சகஸ்ராந்தாம் தே அகோராத்திர விதோ ஜனாக அவ்யக்தாவ்யக்த சர்வாக பிரபவந்த்ய ஹராகமே ராத்ரயாக்கியமே பிரளியந்தே தத்ரைவ்யக்த சம்ஜகே பூதக்ராம சயேவாயம் பூத்வா பூத்வா பிரளீயதே ராத்ரயாக்கியமே அவக்ஷக பாத்த பிரபவத் யகராகமே. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. நம்ம வந்து ஏற்கனவே 4வது சாப்டர்லயே படிச்சுட்டோம். பிரம்மாவுடைய ஆயுட்காலம் எப்படிப்பட்டது அப்படின்னா, நம்மளுடைய 1000 யுகங்கள். இப்ப வந்து நம்ம கலிகாலம், சாரி கலியுகம், அடுத்தது வந்து துவாபரயுகம், திரேதாயுகம், அடுத்தது வந்து சத்தியயுகம். இந்த 4 யுகங்களும் 1000 முறை சுழலும் போதுதான் அது வந்து ஒரு கல்பம்னு சொல்லப்படுது. அந்த காலம் தான் வந்து யாரு? பிரம்மாவுடைய ஒரு பகல் காலம். அதே போல 1000 முறை மறுபடியும் சுழலும் போது அது பிரம்மாவுடைய இரவு காலம். நம்ம அதை வந்து இப்பவே படிச்சுட்டோம். அவ்வளவு நீண்ட நெடுங்காலம் அவருக்கு வந்து ஒரு பகலும் ஒரு இரவுமா இருக்கு. அப்படி பிரம்மாவுடைய பகல்லாம் வரும்பொழுதெல்லாம் ஜீவாத்மாக்கள் அவர் வந்து என்ன செய்யறாரு? படைக்கிறார். படைக்கும் தொழில அவர் செய்யறாரு. அப்போ இரவு வந்தோன்னா அவர் என்ன செய்யறாரு? தூங்க போயிடுறாரு. அவரு தூங்கும் பொழுது என்ன செய்யுது? இந்த உலகங்கள்லாம் பிரளயத்துல அழிஞ்சு எல்லாம் போய் உள்ளுக்குள்ள அடங்கிடுது, அனாதரவாக அழிக்கப்படுகிறார்கள். அதுதான் வந்து இங்க சொல்லப்பட்டிருக்கு. நம்ம படிச்சதுதான். 20 படிங்க மாதாஜி. பரஸ்தஸ்மாது பாவு அன்யோ அவ்யக்தோ அவ்யக்தா புக்கு படிச்சிடறாங்க மாதாஜி.
ஆஹ் परस्तस्मातु भावोऽन्यो व्यक्तो व्यक्ताच्चनादनः स एष सर्वेषु भूतेषु नश्यत् यत्सु न विनश्यति. हरे कृष्ण माता. இந்த மாதிரி தோன்றி அழியக்கூடிய இந்த ஈரேழு 14 இந்த அண்டங்கள் வந்து இதற்கு அப்பால், இந்த ஜடத்திற்கு அப்பால் நித்தியமானதும் திவ்யமானதுமான மற்றொரு தோன்றாத இயற்கை, கண்ணுக்கு தென்படாத ஒரு உலகம் இருக்குது. அது எது அப்படின்னா அதுதான் வந்து பரமமானது, என்றும் அழிவடையாதது. இவ்வுலகில் உள்ள அனைத்தும் அழியும் போதும் அப்பகுதி அழிவடைவதில்லை. அது எத்தனை அப்படின்னா திரிபாதம், இது ஏகபாதம். பூமி எப்படின்னா நம்மளுடைய உலகம் எப்படிப்பட்டதுன்னா ஏகபாதம், அதாவது ஒரு பகுதி, ஒரு பாற்று. அது திரிபாதம். திரிபாதம்னா இதை போல 3 பங்கு, நம்முடைய உலகத்தை போல 3 பங்கு உள்ளது அந்த வைகுண்ட லோகங்கள். அதை நம்ம பார்க்கும்போது நம்ம தெரிஞ்சுக்கோம் எவ்வளவு வைகுண்டங்கள் இருக்கு அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கலாம். அந்த மாதிரி அந்த உலகங்கள் வந்து அழியாதது. அங்க இருக்கக்கூடிய நம்ம இங்க வாழக்கூடிய மக்களை போல 3 பங்கு மக்கள் அங்க இருக்கிறாங்க. அவங்க எல்லாம் மும்மூட்சுக்கள், முக்தி அடைந்த ஆத்மாக்கள். அங்க வந்து எப்படி இருக்குது, அது அழியாதது. எப்படிப்பட்ட அந்த பிரளய காலத்திலையும் அது அழிவற்றது அப்படின்னு இங்க சொல்லப்பட்டிருக்கு. 24, 25 படி. अग्निज्योति अघशुक्ल षण्मास उत्तरायणं तत्र प्रयादा गच्छन्ति ब्रह्म ब्रह्मविदो जनाः. धूमो रात्रि तदा कृष्णः षण्मास दक्षिणायनं तत्र चान्द्रमशं ज्योति योगी प्राप्य निवर्तते. हरे कृष्ण माताजी. ஹரே கிருஷ்ணா. அப்படிப்பட்ட பரபிரம்மம் இருக்கக்கூடிய அந்த பிரம்மத்தை, இறைவனை வந்து யார் ஒருத்தவங்க உணர்றாங்களோ அவங்க உயிரை விடும்போது என்ன செய்வாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, இங்க பாருங்க அக்னி, இந்த அக்னி தேவனின் ஆதிக்கத்தில் அந்த நேரத்துல பகலில், அதாவது நல்ல வெளிச்ச நேரத்துல, பகலின் சூரிய ஒளி இருக்கக்கூடிய நேரத்துல, நல்ல நேரத்தில் பகலில் வளர்பிறை, இது வந்து வளர்பிறை, அந்த நேர காலகட்டத்துல சூரியன் வடக்கு நோக்கி செல்லக்கூடிய அந்த 6 மாதம் உத்தராயண காலத்துல என்ன செய்வாங்க, இந்த உலகத்தை விட்டு பரமனை சென்றடைகிறார்கள், இறைவனோட உலகத்தை சென்றடைகிறார்கள் அப்படின்னு சொல்லப்பட்டது. அடுத்தது அதே வந்து புகையிலும், இங்க பாத்தீங்கன்னா ஒரே புகையா இருக்கு. இரவு நேரத்திலையும் புகையிலும் தேய்பிரையிலும், இப்ப பாத்தீங்கன்னா இந்த நிலா வந்து தேய்பிரை இருக்கு. அது சூரியன் தெற்கு நோக்கி செல்லக்கூடிய அந்த 6 மாத காலகட்டம். எது தட்சிணாயனம், அந்த ஆடியில இருந்து மார்கழி வரையிலும் உள்ள அந்த காலகட்டங்கள்ல இவ்வுலகை விட்டு செல்லும் யோகிகள் எங்க போறாங்க, சந்திரலோகத்தை அடைகிறார்கள். சென்று மறுபடியும் என்ன செய்யறாங்க, அங்க அந்த குறிப்பிட்ட காலம் வாழ்ந்துட்டு திரும்பி இந்த பூலோகத்துல வந்து பிறவி எடுக்கிறார்கள் அப்படின்னு வந்து இதுல சொல்லப்பட்டிருக்கு. 28 மாதாஜி. वेदेषु यज्ञेषु तपस्सु चैव दानेषु यत् पुण्यफलं प्रतिष्ठम् अत्येति तत्सर्वम् इदं विदित्वा योगी परं स्थान उपैति चाद्यम्. हरे कृष्ण माताजी. ஹரே கிருஷ்ணா. பக்தி தொண்டின் பாதையை ஏற்பவன், அதுல வந்து நம்ம இந்த இது ரெண்டுமே வேண்டாம். அது நம்ம உத்தராயணத்தையும் தேட வேணாம், தட்சிணாயத்தையும் தேட வேணாம். நல்ல நேரத்துல உயிர் விட்டாதான் நம்ம இறைவனை சென்றடையணும்னு பக்தர்கள் நினைக்க மாட்டாங்க. அவங்க என்ன செய்வாங்க, எல்லாம் பகவான் பார்த்துக்குவார் நமக்கு. நம்ம வந்து நம்ம நினைச்ச நேரத்துல எல்லாம் நம்ம உயிர் விடுறது நம்ம கையில இல்ல, அது ஒண்ணு. அது மட்டும் இல்லாம இந்த நேரத்துல உயிர் போனா நல்லதுன்னு நினைச்சு நம்ம அதுக்கான முயற்சிகள்லயே இறங்க வேண்டிய அவசியம் இல்லை. நம்ம ஒண்ணு பகவானை சரணடைஞ்சா போதும். அவர் வந்து என்ன செய்வாரு, அது நம்மள பாத்துக்குவாரு. அப்படி பக்தி தொண்டின் பாதையை ஏற்பவன் வேதங்களை படித்தல், வேதங்களை படிக்கணுங்கிற அவசியமோ, யாகங்களை செய்தல், யாகம் வளர்க்கணுமாங்கிற அது, தவம் புரிதல், தவம் செய்ய வேண்டிய வேலை, தானம் கொடுத்தல், மற்றவங்களுக்கு நம்ம தான தர்மம் பண்றது, அப்புறம் கர்ம ஞான பாதைகளை மேற்கொள்ளுது, கர்ம யோகமோ இல்லை ஞான யோகமோ செய்ய வேண்டிய அவசியம் ஆகியவற்றால் அடையப்படும் பலன்களை இழப்பதில்லை. இதெல்லாம் அவங்க செய்ய வேண்டிய அவசியமே இல்லை. செய்யாமலே அந்த பலன்கள் உங்களுக்கு கிடைச்சிரும். எது செய்யறாங்க, பக்தி தொண்டு செய்யறாங்க. அந்த நிலையில தான் கோபிகள்லாம் இருந்தாங்க. அவங்க எல்லாம் என்ன பண்ணாங்க, வேதங்களை படிச்சாங்களான்னா இல்ல, யாகம் வளர்த்தாங்களா இல்ல, தவம் புரிஞ்சாங்களா இல்ல, தானம் கொடுத்தாங்களான்னா இல்ல, கர்மயோகம் ஞான யோகம் பத்தி தெரியுமா, ஒன்னும் தெரியாது. ஆனாலும் அவங்க என்ன செஞ்சாங்க, இறைவனை சென்று அடைந்தார்கள். பகவானோடையே கூடவே வாழ்ந்தாங்க விருந்தாவனத்துல. எதனால, பக்தி. அவங்கள்ட்ட எல்லாம் பகவான் மேல அபரிமிதமான பக்தி, கண்மூடித்தனமான பக்தி அப்படி இருந்தது அவங்கள்ட்ட. அன்பு, அந்த அளவுக்கு பிரேம அன்பை அவங்க வச்சிருந்தாங்க. பக்தி தொண்டை செய்வதன் மூலமாகவே இவை அனைத்தையும் பெற்று இறுதியில் நித்தியமான உன்னத இடத்தை அவன் அடைகின்றான் அப்படின்னு வந்து இதுல சொல்லப்பட்டிருக்கு. இதுதான் வந்து நம்ம வந்து கோலோக சாட்டு.
இப்ப நான் வந்து இதை ஒண்ணா உங்களுக்கு நான் காட்டுறேன். பாத்தீங்கன்னா இது வந்து இங்க நம்ம கோலோகம்னு சொல்றோமே, அது என்ன கோலோகம் அப்படின்னு நீங்க எல்லாம் யோசிச்சுட்டு இருப்பீங்க இல்லையா? அந்த கோலோகம் தான் இது. இங்க வந்து யார் இருக்கான்னா சென்ட்ரல்ல வந்து நம்ம ராதையும் கிருஷ்ணரும் அங்க திவ்யமான லீலைகள்ல ஈடுபட்டுக்கிட்டு இருக்காங்க. 1000 இதழ்கள் கொண்ட தாமரை மாதிரி இது வடிவமைக்கப்பட்டிருக்கு. ஒவ்வொரு இதழ்களும் வந்து அவங்க என்ன செய்யறாங்க, அவங்களுடைய தோழி ராதாராணியோட லலிதா, விஷாகா அப்படிங்கிற அவங்களுடைய தோழிகள்லாம் அந்த ஒவ்வொரு இதழ்கள்ல இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து அந்த தோழிகளுடைய தோழிகள் அவங்க யாருன்னா ரூபமஞ்சரின்னு சொல்லக்கூடியவங்க அடுத்த கட்ட இதழ்கள்ல இருக்கிறாங்க. அங்க அடுத்தடுத்த இதழ்கள்லாம் வந்து பகவானுடைய லீலைகளா இங்க வந்து காட்டப்பட்டிருக்கு. இப்படி இந்த 1000 இதழ் கொண்ட தாமரை மலர் தான் வந்து இந்த இடத்துல கோலோக விருந்தாவனம் அப்படின்னு நமக்கு சொல்லப்பட்டிருக்கு. இதுல பாத்தீங்கன்னா இந்த ஆரஞ்சு கலர்ல இருக்கிறது வந்து இங்க கீழே வந்து மதுரா அப்படின்னு மதுரா. இங்க வந்து நம்ம ஊர்ல எப்படி இங்க நம்ம மதுரா, விருந்தாவனம், கோலோகம், விருந்தாவனம், பூரி இதெல்லாம் இருக்குதோ அது எங்க இருக்குன்னா ஆன்மீக உலகத்துல இருக்கிறதோட பிரதிபிம்பமா தான் நம்ம இடத்துல நம்ம ஊர்லயும் இருக்குது. அது வந்து அங்க உண்மையா இருக்கு. இங்க வந்து பொய்யான அந்த சாயல் தோற்றத்துல இங்க வந்து நமக்கு இருக்குது. இங்க வந்து மதுரா பகவான் அந்த பிறந்த அந்த இடம் இங்க இருக்குது. ப்ளூ கலர் இருக்கிறது வந்து ஜெகநாத் பூரி. இங்க பர்பிள் கலர்ல இருக்கிறது வந்து இங்க வந்து துவாரகா அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இங்க வந்து 4 விதமான வாயில்கள் காட்டப்பட்டிருக்கு. அந்த 4 வாயில்களும் வந்து என்னன்னா 4 வேதங்கள், ரிக், யஜுர், சாம, அதர்வண வேதங்கள் இங்க இருக்குது. அந்த வேதங்கள் வந்து யார் காவல் புரியுறாங்கன்னா இந்த சதுர்வியூகம் சொன்னாலே வாசுதேவர், பிரத்யும்னர், அனிருத்தர், சங்கர்ஷர் அந்த 4 பேரும் அந்த வாயில் காப்பாளர்கள் மாதிரி இங்க இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம நம்மளுடைய புருஷார்த்தம்னு சொல்லுவோம். 4 விதமான தர்ம, அர்த்த, காம, மோட்ச, அது அறம்பொருள் இன்பம் அந்த வீடு. அந்த 4ம் வந்து அந்த வாயில்ல வந்து காட்டப்பட்டிருக்கு. இதுதான் கோலோக பிருந்தாவனம். இது பாத்தீங்கன்னா அதுக்கு கீழே நம்ம இதுக்கு மேல இருக்குது அந்த கோலோக விருந்தாவனம். அதுக்கு கொஞ்சம் கீழே வந்து இந்த வந்து வைகுண்ட லோகங்கள். இங்க பாத்தீங்கன்னா வைகுண்ட லோகங்கள் இங்க காட்டப்பட்டிருக்கு. எண்ணற்ற வைகுண்ட லோகங்கள் பாத்தீங்கன்னா இந்த ஒவ்வொரு மஞ்சளா இருக்கிறதும் வைகுண்ட லோகங்கள் தான். இங்க சென்ட்ரல்ல இருக்கிற லோகத்துலதான் நாராயணரும் நம்முடைய லக்ஷ்மி தாயாரும் இங்க இருக்கிறாங்க. சுற்றி இருக்கிற லோகங்கள்லயும் பகவான் வந்து இப்ப ஒவ்வொரு பேர் இருக்கு இல்லையா பகவானுக்கு. நம்ம மாத வாங்குறோம், கேச வாங்குறோம், நாராயணங்கிறோம், நரசிம்மாங்கிறோம் இல்லையா. இந்த ஒவ்வொரு லோகங்கள்ல அந்த ஒவ்வொரு பெருமாள் வந்து அங்க வாழறாரு. அவருக்கு வந்து அந்த கையில இருக்க அந்த சங்கு, சக்கரம், கதாபத்மம் வந்து மாறி இருக்கும். ஒருத்தருக்கு கையில இந்த கையில இருக்கிறது அந்த கையில இருக்கும். அதை வச்சு அவருக்கு பேரும் மாறுபடும் அப்படின்னு வந்து இதுல சொல்லப்பட்டிருக்கு. அந்த மாதிரி இந்த வைகுண்ட லோகங்கள்ல எண்ணற்ற வைகுண்ட லோகங்கள், எண்ணற்ற லட்சுமிகள் அங்க இருக்கிறாங்க அப்படின்னு நம்ம இதுல காட்டப்பட்டிருக்கு. அதே மாதிரி இங்க வந்து இங்கேயும் 4 வாயில்கள் இருக்குது. இந்த சண்டா, பிரசண்டா, ஜெயா, விஜயா அப்படிங்கிற அவங்க எல்லாம் வந்து அந்த இடத்துல காவலுக்கு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அதன்னிலவே இங்க வந்து வாமனா அந்த இதெல்லாம் யாரெல்லாம் இருக்கிறாங்க அப்படிங்கிறதையும் கொடுத்துருக்குறாங்க. இந்த மாதிரி வைகுண்ட லோகங்கள் இங்க வந்து காட்டப்பட்டிருக்கு. அடுத்தது வந்து இதுதான் நாம வசிக்கக்கூடிய இந்த அண்டம். இந்த பாருங்க, இந்த அண்டத்துக்குள்ளதான் நாம வசிச்சுக்கிட்டு இருக்கிறோம். இதுக்கு மேலதான் வந்து வைகுண்ட லோகங்களும் என்ன இருக்கு, கோலோக விருந்தாவனம் இருக்கு. இதுக்கு இடையில என்ன இருக்கு, பிரம்மஜோதி. நம்ம படிச்சோம் இல்லையா பிரம்மஜோதின்னு. அந்த பிரம்மஜோதி வந்து என்ன செய்யுது, இந்த ஆன்மீக உலகங்களுக்கும் பௌதிக உலகத்துக்கும் இடையில குறுக்க இருக்குது. அதுதான் வந்து பிரஜா நதி அப்படின்னும் அங்க சொல்லப்படுது. இந்த பிரஜா ரிவர்ல தான் வந்து யார் இருக்காருன்னா இந்த வந்து இவர் இருக்கிறார் ஆர்ணோகதாய் விஷ்ணு. அவர்கிட்ட தான் என்ன செய்யுது, இந்த கோல்டன் கலர்ல வரக்கூடியதெல்லாம் பிரபஞ்சங்கள். அவர்கிட்ட இருந்து எண்ணற்ற பிரபஞ்சங்கள் அவர் வெளியில அவருடைய மூச்சு காற்றுல வந்துகிட்டே இருக்குதுங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். இதுதான் நம்ம படிச்சோமே மகத்தத்துவா. அந்த மகத்தத்துவம் அது எப்படின்னா ஒரு மேகக்கூட்டம் போல அங்க இருக்குது. இதுக்குள்ள இருந்துதான் வந்து அந்த நிலம், நீர், நெருப்பு, காற்று மற்றும் மனம், புத்தி, அகங்காரங்கிற அந்த 8 ஜடசக்திகள் அதுல இருந்தா பிரிஞ்சு வருது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இப்படி இந்த ஒவ்வொரு பால்லயும் என்ன இருக்குன்னா ஒவ்வொரு பிரபஞ்சம். இது ஒரு பால் தான் இங்க தனியா காட்டப்பட்டிருக்கு. இதுக்குள்ள என்ன இருக்கா அப்படின்னா அவருடைய விரிவங்கம், காரணோகதாய விஷ்ணுவோட விரிவங்கம், கர்ப்போகதாய விஷ்ணு இருக்கிறாரு. அவருடைய உந்தி கமலத்துல வந்து தாமரை மலர்ல பிரம்மதேவன் இருக்கிறாரு. இவருடைய இன்னொரு விரிவங்கமா இங்க வந்து ஸ்ரீரோகதாய விஷ்ணு இருக்கிறாரு.
இந்த தண்டுல தான் வந்து 14 உலகங்களும் இருக்குது. அதல விதல சொதல பாதாளங்கிற கீழுலகங்கள், மேல வந்து பகர்லோகம், தபர்லோகம், ஜனலோகம், அந்த சொர்க்கலோகம் மற்றும் சத்தியலோகம்ங்கிற அந்த ஊர்லோகம், புவலோகம் அப்படிங்கிற எல்லா லோகங்களும் இருக்குது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்த 7 லேயர் பாத்தீங்கன்னா ஒவ்வொன்றும் ஒவ்வொன்று பாத்தீங்கன்னா நீளம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம், அதுதான் நீல மகத்தத்துவ அகங்காரம். இதெல்லாம் வந்து என்னன்னா ஒவ்வொரு லேயர் இது வந்து மூடிட்டு இருக்கு. ஒன்னை விட ஒண்ணு 10% 10 மடங்கு வந்து அடர்த்தி அதிகம். அப்படி 7 விதமான லேயர்களுக்குள்ள நம்ம இருண்ட உலகம், துக்காலயத்துக்குள்ள நாம இருக்கிறோம். இதுதான் இருண்ட உலகம். இது வந்து தேவிதாமா அப்படின்னு சொல்லப்படுது. தேவிதாமான்னா என்ன அப்படின்னா தேவி துர்க்கையால ஆளப்படுது, மாயா தேவியால ஆளப்படுது இந்த உலகம், தேவிதாமான்னு சொல்லப்படுது. இப்ப இங்க இருக்கிற நாம வந்து இந்த பூலோகத்துல இங்க சென்ட்ரல்ல நம்ம உலகம் இருக்கு, பூலோகம். இங்க இருந்து நம்ம பகவானை சென்றடையணும்னா அதுக்கு ஒரே ஒரு வழி என்ன அப்படின்னா, இங்க ஒரு நூல் மாதிரி உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். கொஞ்சம் உன்னிப்பா பாத்தீங்கன்னா இங்க வந்து ஒரு நூல் ஒன்று மாதிரி போகும். அந்த நூல் எதுன்னா நம்ம உச்சரிக்கக்கூடிய அந்த ஹரே கிருஷ்ணா மகாமந்திரம். அது என்ன செய்யும், நம்மளுடைய ஆத்மாக்களை இங்க இருந்து கொண்டு போய் பைபாஸ் ரோடு போட்டு நேரா கொண்டு கோலோகத்துல விட்டுடும், இறைவனுடைய திருவடிகள்ல கொண்டு போய் விட்டுடும். அதுக்குதான் நம்ம வந்து ஹரே கிருஷ்ணா மகாமந்திரம் உச்சரிங்கன்னு உங்கள்கிட்ட நாங்க வந்து சொல்லிக்கிட்டே இருக்கிறோம். இது வந்து கிருஷ்ண லீலைகள். இதெல்லாம் பாத்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், தாமோதர லீலை எல்லாம் அந்த லீலைகள் புரிஞ்சதெல்லாம் இங்க படமா கொடுத்துருக்குறாங்க. இது வந்து குலசேகர ஆழ்வார் வந்து பகவானை வந்து எப்படி வேண்டுறாரு, முகுந்த மாலை அப்படிங்கிற வந்து ஒரு பாடல் அவர் பாடியிருக்கிறாரு. அதுல ஒரே ஒரு பாடல இங்க கொடுத்திருக்கிறாங்க. கிருஷ்ண பிரதீய பத பங்கஜ பஞ்சராந்த மத்தியைவமே விசதுமான சராஜ ஹம்சஹ பிராண பிரயாண சமயே கபவாத பித்தைஹி கண்டா வரோதன விதௌ ஸ்மரணம் புதஸ்தே. அதாவது ஒரு அன்னபட்சி என்ன செய்யுது, இந்த தாமரை மலரோட அந்த தண்டு பகுதியில போய் தன்னோட மூக்கால குத்தி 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 அதுக்குள்ள போக முடியுமா அப்படின்னு வந்து நினைக்குதான். அது போலதான் இங்க குலசேகர ஆழ்வார் என்ன செய்யறாரு, பகவானுடைய தாமரை போன்ற அந்த திருவடிகள்ல போய் சேரணும் அப்படின்னு நினைச்சு அவர் என்ன வேண்டாரு, எனக்கு வந்து மரணம் ஏற்படுற காலத்துல நான் உன்னை நினைப்பணும்னு நினைக்க மாட்டணும், எனக்கு பயமா இருக்கு. ஏன்னா அப்போ வந்து என்ன செய்யும், என் நெஞ்ச கபம், வாதம், பித்தம் இதெல்லாம் வந்து என்னோட நெஞ்ச நெருக்கி குரலை ஒடுக்கி மனசை தடுமாறும்படி செஞ்சிடும். அதனால நான் வந்து நல்லா இருக்கிற சமயத்திலேயே நான் வந்து உன்னுடைய திருவடிகளுக்கு வந்து சேர்ந்துடுறேன், என்னை வந்து கூட்டிக்கோ அப்படின்னு இறைவனை பார்த்து பகவானை பார்த்து ஆழ்வார் பாடுறாரு. யாரு, குலசேகர ஆழ்வார் பாடுறாரு. அதுதான் வந்து இங்க கொடுத்துருக்குறாங்க. இது வந்து நம்ம 8வது சாப்டரோட சம்மரி. மாதாஜி பலஸ்ரீ சொல்றீங்களா? சுபாஸ்ரீ மாதாஜி. சொல்றேங்க பிரபுஜி. இது ஸ்ரீமத் பகவத்கீதாசு உபனிஷத்சு பிரம்ம வித்யாயாம் யோக சாஸ்திரே ஸ்ரீ கிருஷ்ணார்ஜுன சம்வாதே அக்ஷர பிரம்ம யோகோ நாம அஷ்டோமத்யாயः. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. வாஞ்சாகல்பதருப்யச்ச கிருபா சிந்துப்யேவ ச பதிதானாம் பாவனேப்யோ வைஷ்ணவேப்யோ நமோ நமः. அனந்த கொடி வைஷ்ணவ விருத்தகி ஜெய். ஸ்ரீல பிரபுபாதா கி ஜெய். ராமாச்சாரிய ஹரிதாஸ் டாக்கூருக்கு ஜெய். ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராமா ராம ராமா ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராமா ராம ராமா ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ணா டிவோட்டிஸ், தேங்க்யூ ஸோ மச். எல்லாருக்கும் ஹரே புரிஞ்சிருக்கும். கிருஷ்ணா மாதாஜி. ஹரே தேங்க்யூ கிருஷ்ணா. மாதாஜி. தேங்க்யூ ஹரே மாதாஜி. கிருஷ்ணா. தேங்க்யூ மாதாஜி. தேங்க்யூ பிரபு. ஹரே கிருஷ்ணா. யாருக்காவது டவுட்ஸ் இருக்குதா? இந்த சாப்டர் 8th சாப்டர்ல யாருக்காவது டவுட்ஸ் இருந்தா கேட்கலாம். நீங்க கடைசியா சொன்ன பாட்டு மாதாஜி, அந்த அப்போதைக்கு இப்போதைய சொல்லி வைக்கிறேன் அதான மாதாஜி? அது வந்து பெரியாழ்வார் பாடினது பிரபு. அப்போதைக்கு இப்போதைய சொல்லி வைத்தேன் அரங்கமா நகருள்ளானேன்னு அவர் பாடுவாரு. இது வந்து குலசேகர ஆழ்வார் பாடி இருக்கிறார். முகுந்த மாலைன்னு இதே கருத்து தான் அவரு சொல்லுவாரு. நான் இதே கருத்து தான். முன்னாடி கருத்து இதேதான். ஆமாமா, கருத்து இதேதான், ஆனா பாடல் வேற. இது வந்து 40 ஸ்லோகம் இருக்கும். இது வந்து கொஞ்சம் சான்ஸ்கிரிட் மாதிரி இருக்கும், கொஞ்சம் கரடு முரடா படிக்கிற மாதிரி இருக்கும் இந்த ஸ்லோகம். ஒரு மன்னரா இருந்து ஆழ்வாரா மாறினவர் தான் குலசேகர ஆழ்வார்.
மாதாஜி இன்னைக்கு 2 பேர் டவுட் கேட்டிருந்தாங்க. அதாவது பக்தி சாஸ்திரி நான் சொல்லிட்டேன், நீங்களும் கிளாஸ்ல இன்ஃபார்ம் பண்ணிருங்க. அதாவது பக்தி சாஸ்திரி சேர்றதுக்கு L1 முடிச்சு L2 முடிச்சு L3 முடிச்சுட்டு தான் சேர்ந்தாதான் நல்லது. அப்பதான் ஹையர் லெவலுக்கு நீங்க கொஞ்சம் கொஞ்சமா படிச்சு உள்ள போக முடியும்னு நான் சொன்னேன். அவங்க நீங்க அதையும் சொல்லிருங்க மாதாஜி ஒரு கிளாஸ்ல. நீங்க சொன்னதுதான் பிரபு. இப்ப வந்து லெவல் 1 படிச்சுக்கிட்டு இருக்கீங்க நீங்க எல்லாம். இந்த 18 சாப்டர் முடிஞ்ச உடனே உங்களுக்கு இந்த கிளாஸ் முடிஞ்சு போயிடும். அடுத்தது வந்து லெவல் 2 ஜாயின் பண்றதுக்கு உங்களுக்கு ஒரு லிங்க் கொடுப்போம். அந்த லிங்க்ல நீங்க ஜாயின் பண்ணீங்கன்னா இப்போ 18 சாப்டர் வந்து நம்ம வந்து குறிப்பிட்ட ஸ்லோகங்கள் மட்டும்தான் ஒவ்வொரு சாப்டர்லயும் படிச்சுக்கிட்டு இருக்கோம். எல்லா ஸ்லோகமும் படிக்கல. மொத்தம் 700 ஸ்லோகங்கள் இருக்கு இந்த பகவத்கீதையில. நம்ம படிக்கிறது வந்து அவ்வளவு ஸ்லோகம் நம்ம படிக்கல. அந்த 700 ஸ்லோகத்தையும் நம்ம வந்து டீட்டெயிலா படிப்போம். அப்போ வந்து இன்னும் கொஞ்சம் நமக்கு நம்மளாம் விலாவாரியா நம்ம பகவத்கீதையை உணர்வோம். அது முடிச்ச உடனே லெவல் 3ல என்ன படிப்பீங்க அப்படின்னா நெக்டர் ஆஃப் இன்ஸ்ட்ரக்ஷன், நெக்டர் ஆஃப் டிவோஷன், ஈஷோபநிஷத்து. பேரு நான் இங்கிலீஷ்ல சொல்றேன்னு பயந்துராதீங்க, தமிழ்ல தான் படிக்க போறோம். தமிழ்ல வந்து அந்த 3 குட்டி குட்டி புக்கா இருக்கும். அது இவ்வளவு பெருசு பகவத்கீதை புஸ்தகம் மாதிரி இருக்காது, இவ்வளவுண்டுதான் இருக்கும், சின்ன புஸ்தகம். அதை வந்து உங்களுக்கு சொல்லி கொடுப்போம். அதை படிச்சுட்டு அந்த லெவல் வந்து லெவல் 3 முடிச்ச உடனே லெவல் 4ல ஏதாவது ப்ரெசன்டேஷன் பண்றதுனா பண்ண சொல்லுவாங்க, இல்லைனாலும் விட்டுடுவாங்க. அடுத்தது நீங்க லெவல் 3, அதுதான் பக்தி சாஸ்திரி கோர்ஸ். இது வந்து லெவல் 2 ஜாயின் பண்ணும் போதே ப்ரீ பக்தி சாஸ்திரின்னு தான் உங்களுக்கு கோர்ஸ் நேமே கொடுப்பாங்க. நீங்க படிச்சு என்னன்னா பக்தி சாஸ்திரி படிச்சு பட்டம் கிடைக்கும். அது வந்து ஒரு பிஏ படிக்கிற மாதிரி, நம்ம ஸ்பிரிச்சுவல்ல பிஏ பட்டம் வாங்குற மாதிரி. அந்த அடுத்தது பாகவதம், ஸ்ரீமத் பாகவதம் 6 கேண்டோ படிச்சீங்கன்னா என்ன பண்ணுவோம், எம்ஏ படிக்கிற மாதிரி. அதுக்கு பிறகு சைத்தன்ய சரிதாமிர்தம் படிச்சோம்னா அது வந்து பிஹெச்டி லெவல்னு சொல்லப்படுது. இப்படி ஸ்டெப் பை ஸ்டெப்பா நம்ம என்ன பண்ணலாம், நம்ம ஆன்மீகத்துல நம்ம முன்னேறலாம். இதெல்லாம் நம்ம வந்து ஃப்ரீயா சொல்லி கொடுக்குறாங்க, எதுவும் பைசா கிடையாது. நம்ம வந்து இதெல்லாம் கத்துக்கிறதுக்கு நமக்கு ஒரு வாய்ப்பா இருக்குது. யாரெல்லாம் விருப்பப்படுறீங்களோ அதெல்லாம் நீங்க வந்து எல்லாரும் வந்து அதுல வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். கூடவே சதாச்சார், பக்தி சதாச்சார்னு ஒரு கிளாஸ் இருக்கு. அது வந்து எக்ஸாம் எல்லாம் கிடையாது, ஜென்ரலா வந்து உங்களுக்கு வந்து ஆன்மீக அறிவை கொடுப்பாங்க. அதுவும் வாரத்துல ஒரு நாள் கிளாஸ் தான் இருக்கும். அந்த கிளாஸ்லயும் நீங்க சேர்ந்து படிக்கலாம். 2லயுமே ஜாயின் பண்ணி படிக்கலாம். சைட் பை சைடா நீங்க வந்து லெவல் 2வும் படிக்கலாம், சதாச்சாரம் படிக்கலாம். என்னால எக்ஸாம் எழுத முடியல மாதாஜி, எனக்கு அதெல்லாம் தெரியாது அப்படிங்கிறவங்க வந்து சதாச்சாரம் மட்டும் படிச்சு காதால பத்தி கேட்டுட்டு இருக்கலாம். வந்து பாகவதம் கிளாஸ் காலையில 6 மணிக்கு நடக்குது. மத்தியானம் கூட ஒரு மாதாஜி சொல்லி கொடுத்துட்டு இருக்காங்க. எந்தெந்த டைம் உங்களுக்கு எல்லாம் ஒத்துழைக்குதோ அந்த டயத்துல போய் அதெல்லாம் நீங்க வந்து கேட்கலாம். நம்ம வந்து எந்த அளவுக்கு நம்ம ஆன்மீகத்துல நம்மளை ஈடுபடுத்திக்கலாம் அப்படிங்கிறத இதெல்லாம் வந்து வீட்டுல இருந்தபடியே உங்களுக்கு ஆன்லைன்ல சொல்லி கொடுக்குறாங்க அழகா. ஒரு இடத்துக்கு வெளியில போக வேண்டிய அவசியம் இல்லை, ஒரு பைசாவும் நீங்க செலவு பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. தாராளமா இதெல்லாம் நீங்க படிக்கலாம். உங்களுக்கு ஏதாவது அதுல டவுட்ஸ் இருந்ததுன்னா பிரபு கிட்ட கேட்கலாம், என்கிட்ட கேட்கலாம், மாதாஜி சுபஸ்ரீ மாதாஜிட்டையும் கேட்டுக்கலாம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. சொல்லுங்க மாதாஜி, எனக்கு ஒரு டவுட் மாதாஜி. பாடத்துல இல்ல, இந்த துளசி மாலை போடுறோம் இல்லைங்க மாதாஜி, அதுக்கு ரூல்ஸ் ரெகுலேஷன்ஸ் ஏதாவது இருக்குங்களா? எப்படி எந்த டைம்ல போடணும் எப்படி அப்படின்ற கொஞ்சம் சொல்லுங்க மாதாஜி. இப்ப நம்ம போட்டிருக்கல மாதாஜி, கண்டிமணின்னு பேரு இருக்கு. இது வந்து இப்ப சரிங்க நான் மாதாஜி. 3 மணி போட்டிருக்கிறேன். இல்லைன்னா சரிங்க நீங்க எல்லாம் மாதாஜி. என்ன பண்ணலாம், 1 மணி போட்டுக்கலாம். இதை 1 மணி வந்து சிஸ்கான்ல கிடைக்குது. இந்த 1 மணியை வந்து கழுத்துல வாங்கி போட்டுக்கலாம். இது போட்டாலே யம பயம் இருக்காது அப்படின்னு சொல்றாங்க. யமன் நம்ம கிட்ட நெருங்க மாட்டாராம். துளசி மணி இருக்கிறது நம்ம ஞாபகம் போட்டிருக்க பார்த்தாலே யமதூதர்கள் ஓடிவிடுவாங்க. இப்பதானே படிச்சோம் ஜாமீன்ல இருக்கத. ஆமா அந்த மாதாஜி. அதனால அது வந்து நமக்கு ஒரு காப்பு மாதிரி, அதனால போடலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. கையில பிரேஸ்லெட்டா கூட போடலாங்களா மாதாஜி? எனக்கு தெரிஞ்சு கையில யாரும் போட்டு பழக்கம் இல்ல மாதாஜி. கண்டி மணின்னு கழுத்துலதான் போடுவாங்க. கழுத்துல டிஸ்கவுண்ட்ல கிடைக்குமா கண்டத்துல மாதாஜி? டிஸ்கவுண்ட்ல கிடைக்குமா மாதாஜி? டிஸ்கவுண்ட்ல கிடைக்குது மாதாஜி. கண்டத்துல போடுறதுனால கண்டி மணின்னு பேரு, வேற ஒண்ணும் கிடையாது. நம்மளுடைய கண்டம்னு சொல்ல முடியாது நம்ம கழுத்து பகுதிய, அதுல போடுறதுனால அது கண்டி மணின்னு பேரு. நம்ம கழுத்துக்கு தகுந்த மாதிரி சைஸ்ல கிடைக்கும். 1 மணி கிடைக்கும், 2 மணி கிடைக்கும். 3 மட்டும் தீட்சை எடுக்காம போடக்கூடாது. 1 போட்டுக்கலாம், 2 போட்டுக்கலாம், எப்படி வேணுமோ போட்டுக்கலாம். ஓகே மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. டிஸ்கவுண்ட்ல கிடைக்கும் மாதாஜி, நீங்க வாங்கி ஆர்டர் பண்ணி கூட வாங்கிக்கலாம். இதுல டிஸ்கவுண்ட்ல ஆர்டர் பண்ணீங்க வீட்டுல இருந்தபடியே வாங்கிக்க முடியும். புக்கு வேணுமா, கண்டிமணி வேணுமா, ஜபமாலை வேணுமா, ஜப பேக் வேணுமா, எது வேணாலும் அங்க கிடைக்கும். சரிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. சொல்லுங்க மாதாஜி. மாதாஜி, இப்ப வந்து இந்த கிளாஸ் முடிச்சிட்டு இருக்க
நெக்ஸ்ட் கிளாஸ்க்கான லிங்க் வந்து இதே குரூப்ல போடுவீங்களா ஆமா, இதே மாதாஜி? குரூப்ல போடுவோம். இதே குரூப்ல போடுவோம். இப்ப நீங்க ஃபர்ஸ்ட் லெவலுக்கு எப்படி ரெஜிஸ்டர் பண்ணி உள்ள வந்தீங்க இல்லையா? ஒரு லிங்க் ஆமாங்க அந்த மாதிரி செகண்ட் லெவலுக்கும் ஒரு லிங்க் கொடுப்பாங்க. அதுல நீங்க உள்ள போய் உங்களுடைய பேரு, உங்களோட நேம், அவங்களோட பேரு, உங்க மொபைல் நம்பர், உங்களோட மெயில் ஐடி கொடுத்து சப்மிட் கொடுக்க வேண்டியதுதான். ஓகே மாதாஜி. மாதாஜி கொடுத்தா ரெண்டாவது இப்ப வந்து இப்ப வந்து நம்ம இறந்துட்ட பிறகு கடைசி கால கேக்குதுங்களா புரியல மாதாஜி. மாதாஜி? மாதாஜி இப்ப நீங்க ஹரே சொன்னீங்க கிருஷ்ணா இப்ப மாதாஜி. இறந்துட்ட கல்பனா மாதாஜி என்ன மாதாஜி. சொல்றாங்க அவங்க எனக்கு சரியா காதுல விழல. அவங்களுக்கு பிரேக் ஆகுது மாதாஜி, பிரேக் ஆகுது, வாய்ஸ் பிரேக் ஆகுது, பிரேக் ஆகுது. வாய்ஸ் ஆரம்பத்துல இருந்தே பிரேக் ஆகுது. மாதாஜி நீங்க என்ன சொல்றீங்கன்னு புரியல, சாட்ல போடுங்க எல்லாத்தையும். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இப்ப கேக்குதுங்களா? சொல்லுங்க. இப்ப கேக்குது. மாதாஜி இப்ப வந்து ஒருத்தர் வந்து இறந்துடுறாரு அப்படின்னா கடைசி காலத்துல இப்ப வந்து அவரு வந்து சாமி பேரை சொல்லிட்டு இறந்துடுறாரு. இன்னொருத்தர் வந்து என்ன பண்றாங்கன்னா அவங்கள நினைச்சு இறந்துடுறாங்க. இப்ப இவங்க 2 பேருக்குள்ள எப்படி மாதாஜி? சாமியை நினைச்சு ஒருத்தர் இருக்கிறாரு, இன்னொருத்தர் எப்படி? இன்னொருத்தர் வந்து இப்ப அவங்கள நினைச்சு இறந்துடுறாங்க. யார அவங்க நினைச்சு? means இப்ப சாமி நினைச்சிட்டு இருக்காங்க இல்லையா, அவங்கள நினைச்சு இறந்துடுறாங்க. அப்ப அவங்க எப்படி போவாங்க? சாமியை நினைச்சு இருக்கிறவங்க ஒருத்தவங்க சொன்னீங்க, இன்னொருத்தவங்க அவங்க மாதாஜி நினைக்கிறவங்களே நினைச்சு. இல்ல நான் தான் புரிஞ்சுட்டேன் மாதாஜி. இப்ப நீங்க வந்து கிருஷ்ணரை நினைக்கிறீங்க, நீங்க கிருஷ்ணர் நினைக்கிறீங்க. நான் வந்து நீங்க இப்படி நினைக்கிறீங்களே அப்படின்னு நான் நினைக்கிறேன், உங்களை நினைக்கிறேன். ஓகே ஓகே அப்படி கேக்குறேன். ஓகே அவங்க ஓகே எப்படி அந்த மாதிரி ரெண்டும் ஒண்ணுதான் மாதாஜி. இப்ப பகவானை நினைச்சாலும் ஒண்ணுதான், பகவானுடைய பக்தர்களை நினைச்சாலும் ஒண்ணுதான். அதுல வந்து எந்த வித பாகுபாடும் கிடையாது. அது வந்து நிச்சயமா வந்து நல்ல வழிதான் போக முடியும். நேரடியா பகவான் என்ன சொல்றாருன்னா, பகவத் தொண்டை விட பாகவத தொண்டு சிறந்தது அப்படிங்கிறாரு. நாம வந்து இப்ப நம்மளுடைய ஸ்ரீ வைஷ்ணவத்துல பாத்தீங்கன்னா அடியேன் அடியேன் அடியேனுக்கு அடியேன் அடியேன் அடியேன்பாங்க. நம்முடைய இஸ்கான்ல என்ன செய்வாங்க, தாசன் தாசன்பாங்க, தாசானு தாசன். இப்ப என்னோட பேர்லயே பாத்தீங்கன்னா தேவி தாசி அப்படின்னு இருக்கும். எதுக்காக? நம்ம இறைவனுக்கு தாசி. அது பகவான் ஆண்கள்லாம் தாஸ் அப்படின்பாங்க. தாசன் தாசன் தாசி, இறைவனுக்கு நம்ம அடிமைப்பட்டவர்கள் அப்படிங்கறத குறிக்கிறது தான் அது குறிக்கிறது. அப்படி வந்து இறைவனையே நினைச்சு உயிரை விட்டாலும் சரி, இறைவனுடைய பக்தர்களை நினைச்சு உயிரை விட்டாலும் சரி, அவங்க வந்து எங்க போறாங்கன்னா இறைவனுடைய உலகத்துக்கு தான் போறாங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. வேற யாருக்காவது ஏதாவது கேட்கணுமா? ஹலோ சொல்லுங்க மாதாஜி. மாதாஜி கேக்குதுங்களா? கேக்குது மாதாஜி. எனக்கு ஒரு டவுட் மாதாஜி, கேட்கலாங்களா? கேளுங்க மாதாஜி. புஷ்பலதா மாதாஜி, நீங்க இது வந்து பேசுறது. இப்ப நீங்க சொன்னீங்கல்ல மாதாஜி, இறக்கும்போது கடவுளின் பேரு நினைச்சிட்டு இருந்தா அவங்க கடவுள்கிட்ட போவாங்க அப்படின்னு சொல்லிட்டு. என்னோட அம்மா வந்து இறந்துட்டாங்க கொஞ்சம் 2 இயர்ஸ் முன்னாடி. அவங்க இறக்கும்போது அவங்களோட மோஸ்ட்லி இறக்கும்போது நம்மளோட சுயநினைவு இருக்காது அப்படின்னு சொல்றாங்க மாதாஜி, அது உண்மையா? அதாவது மாதாஜி, அவங்களுக்கு சுயநினைவு இருக்கா இல்லையாங்கிறது நம்மளால அறிய முடியாது. வந்து அவங்க உள் மனசு வந்து இருக்கும், நினைவு இருக்கக்கூடிய நிலை இருக்கும். சில பேருக்கு வந்து இல்லாம போறதுக்கும் வாய்ப்பு உண்டு. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு நினைவு இருக்கும். ஆனாலும் அவங்க உள் மனசு வந்து நினைவு தப்புற நேரத்துல கூட அவங்க வந்து கடவுளை நினைச்சுக்கிட்டே நினைவு தப்பலாம் இல்லையா? லாஸ்ட் மினிட் அவங்க வந்து அதை நினைச்சுக்கிட்டே அவங்களோட நினைவு தவறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அது எதை வேணா அவங்க நினைக்கலாம். சுற்றி இருக்கவங்கள நினைக்கலாம், இறைவனை நினைக்கலாம், இல்ல அவங்க பணங்காசை நினைக்கலாம், எதை வேணாலும் அவங்கள நினைக்கலாம். அவங்களுடைய ஆழ் மனசுல என்ன இருக்கோ, சின்னதுல இருந்து எது பிராக்டிஸ்ல இருக்குதோ அதுதான் அவங்களால அந்த இடத்துல நினைக்க முடியும். இப்ப வந்து காசியில இறக்கக்கூடியவங்களெல்லாம் வந்து என்ன செய்வாங்கன்னா, சிவபெருமான் வருவாராம் அங்க. அதனாலதான் அங்க இறந்தவங்களுக்கு வந்து முக்திங்கிறாங்க. அங்க இறக்க போறவங்க வலது காதுல வந்து சிவபெருமானும் அங்க விசாலாட்சி தாயாரும் வந்து என்ன செய்வாங்கன்னா, அவருடைய வலது காதுல அந்த இறக்க போற அந்த ஆத்மாவோட வலது காதுல வந்து ராம ராம ராமன்னு 3 தடவை உச்சரிக்கிறாங்க.
அந்த காதே வந்து தூக்கிட்டு இருக்குமா. அது வந்து ஹைட் இந்த காது மாதிரி இல்லாம அந்த காதே உயரமா வந்து தூக்கிட்டு இருக்கும்னு சொல்றாங்க. ஏன்னா அது கேக்குது அந்த ராம மந்திரத்தை. அப்ப நினைவு தப்பி இருந்தாலும் அதுக்கு வந்து அந்த ஆத்மாவுக்கு அது கேக்குது அப்படிங்கிறது சொல்லப்படுது. அதனாலதான் அதுக்கு வந்து உடனே முக்தி அப்படிங்கிறாங்க. அந்த மாதிரி நமக்கு தெரியாது அவங்க எந்த நேரத்துல நினைவு இருக்கு எப்ப நினைவு இல்லைங்கிறது நம்மளால உணர முடியாது. ஆனா பகவானுக்கு தெரியும். அவர் பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறாரு, எல்லாத்தையும் வாட்ச் பண்ணிக்கிட்டே தான் இருக்கிறாரு. சரி, நன்றி மாதாஜி. இன்னொன்னு இப்ப நீங்க சொன்னீங்க இதுல காசியில இறந்தா முக்தி அடைவாங்கன்ட்டு. என்னோட அத்தை ஒருத்தவங்க வந்து காசிக்கு தான் டூர் போயிருந்தாங்க. அப்ப நல்லா தான் இருந்தாங்க. திடீர்னு வந்து பிபி அதிகமாகி இறந்துட்டாங்க. கிட்டத்தட்ட ஒரு 10 வருஷம் ஆயிடுச்சு அவங்க இறந்து. ஆனா அவங்க பாடி அவங்க அங்க இது பண்ணாம வீட்டுக்கு கொண்டுட்டு வந்துட்டாங்க. 2 டேஸ்க்கு அப்புறம் வீட்டுக்கு வந்து சேர்ந்து ரொம்ப அலைச்சல் பட்டு வந்து அந்த பாடியை கிளீன் கூட பண்ண முடியாம வீட்டுக்கு கூட கொண்டு வராம வந்து ஒரு 2 செகண்ட் வச்சு எடுத்துட்டாங்க வெளியில. அது அது எப்படி மத்தது எடுத்துக்கிறது இப்ப அந்த அந்த சம்பவத்தை? எப்படி எடுத்துக்கிறதுன்னா அவங்களுடைய பாடி தான் இங்க வந்திருக்கு இல்லையா? ஆத்மா அவங்க வந்து அங்கேயே முடிஞ்சு போச்சு. அங்கேயே ஆத்மா வந்து அந்த உடலை விட்டு உயிர் வெளியேறிடுச்சு. ஆனா வெறும் எல்லாரும் உடல் சொல்லிட்டு இருந்தாங்க மாதாஜி, அங்க இறந்துட்டாங்க, அவங்களுக்கு அங்க இது அங்கேயே எல்லாரும் இங்க இருந்து அங்க போய் இறந்து அவங்க அங்கேயே இருந்து எல்லாம் பண்ணிக்கிறாங்க, நீங்க ஏன் அங்க இருந்து கொண்டு வந்தீங்கன்னு எல்லாரும் சண்டை போட்டு இருந்தாங்க. ஆனா எல்லாரும் பார்க்கணும் அப்படின்றதுக்காக கொண்டு வந்துட்டாங்க. பொதுவா ஆசியில இறந்தவங்களா வீட்டுக்கு கொண்டு வர மாட்டாங்க. பொதுவா அங்கேயே வந்து எல்லாம் முடிச்சிருவாங்க. ஏன்னா அப்படிப்பட்ட பாக்கியம் யாருக்குமே கிடைக்காது. அந்த உடலுக்கும் பாக்கியம் கிடைக்குது இல்ல. அது ஒரு அன்எக்ஸ்பெக்டடா நடந்தது. அது அது நல்லா இருந்தாங்க, திடீர்னு இறந்துட்டாங்க. அதனால கொண்டு வந்துட்டாங்க, வீட்டுக்கு கொண்டுட்டு வரணுமே அப்படின்ட்டு. இப்ப அவங்களுக்கு வந்து அது முக்தி அடைஞ்ச ஆத்மாவா நினைக்கணுவாங்க. முக்தி அடைஞ்ச ஆத்மா தான் வந்துச்சு. ஏன்னா அங்க வந்து சிவபெருமானே வந்து காதல ராமநாம சொல்றாரு. அப்புறம் எப்படி முக்தி அடையாம இருக்கும்? கண்டிப்பா முக்தி அடைஞ்சிருக்கும். சரி, நன்றி மாதாஜி. நன்றி நன்றி மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. வேற ஏதாச்சும் யாருக்காவது கேட்க வேண்டியது இருக்குதா?